மேம் இது செக்ரிகேஷன் முடிச்சாச்சு. 14 போட்டிருக்காங்க. ஐ டோல்ட் டோன்ட் கோ பை அவர் ஓன் பிளான், கோ பை வாட் பிரபு இஸ் டெல்லிங். ஸோ மேக் இட் 20 சொல்லி அமைச்சிருக்கு. ஸோ அவன் 20 அந்த அப்புறம் we can release that mail. அதுல I think and I also asked for breakup and all. I'm coordinating with them. You also spoke to them, yeah. So I just thought I'll keep you informed. I'm on it. Hare Krishna. I'll leave. Hare Krishna. அப்புறம் சைத்தன்யா இன்னைக்கு தான் சாப்டர் ஃபர்ஸ்ட் 16 சாப்டர் ஸ்டார்ட் பண்ணோம் மேம். யூ கேன் இன்ஃபார்ம் இன் த கிளாஸ் அட் த எண்ட் ஸோ தட் நிறைய பேர் ஜாயின் பண்றாங்க. புது ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் பண்ணி. ஹரே கிருஷ்ணா. ஐ லீவ் மேம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। माताजी। हरे कृष्ण माताजी। प्रणाम। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। नमस्कारम। नमस्कारम। हरे हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। जय राधा माधव कुंज बिहारी। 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 जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। गोपी जनवल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन प्रजनन रञ्जन। यशोदनन्दन प्रजनन यशोदनन्दन प्रजनन रञ्जन। यशोदनन्दन प्रजनन रञ्जन। यमुनदीरावनचारी। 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 जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे हरे। हरे हरे राम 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 हरे हरे हरे। हरे।
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Rama, Hare Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Om Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Om Bhagavate Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Vasudevaya. Narayanam Namaskritya Narayanam Narayanam Namaskrityam Namaskrityam Naram Chaiva Narottamam Naram Chaiva Naram Chaiva Narottamam Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswatim Devim Vyasam Vyasam Tato Jayam Udirayet Tado Jayam Jayam Udirayet Mudirayet Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Bhadreshu Nashtaprayeshu Nityam Bhagavata Sevaya Nityam Bhagavata Nityam Sevaya Bhagavata Sevaya Bhagatya Uttama Sloke Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistike. Bhaktir Bhavati Bhagavate Naistiki. Naistike. நாம் இப்போ இன்னைக்கு 13வது அத்தியாயத்தை தொடங்க போறோம் இல்லையா? புது சாப்டர் மாதாஜி. இந்த காண்டம் வந்து ஃபாஸ்டா போயிட்டே இருக்கு இல்லையா? ஆமா மாதாஜி. 6th ஆரம்பிக்கணும் சீக்கிரம். அது கொஞ்சம் நிதானமா தான் போகும். இதுவுமே வந்து 16க்கு மேல கொஞ்சம் நிதானமா தான் போகும். ஏன்னா பூமண்டலம் எல்லாமே நம்ம படிக்கணும் இல்லையா? அதனால கொஞ்சம் பிலாசபியா. அதாவது அப்ப நீங்க எல்லாரும் கொஞ்சம் மைண்ட வந்து அந்த இதுல ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். சரிங்களா? ஓகே மாதாஜி. முன்னுரை படிக்கவா மாதாஜி? இருங்க. ஓகே மாதாஜி. இது கூட நம்ம கொஞ்சம் சீக்கிரம் தான் வந்துட்டோம் மாதாஜி இது வரைக்குமே. ஆமா. 3 months ஆச்சு முடிச்சிட்டோம். இல்ல இனிமே வந்து கொஞ்சம் நியர்லி 9வது காண்டம் வரைக்குமே கொஞ்சம் ஃபாஸ்டா போயிடும். 10வது காண்டம் தான் பெருசு. 10வது காண்டம் வந்து மிக பெரியது. 90 அத்தியாயங்கள் இல்லையா? பகவானுடைய. அது 4 பாகம் மாதாஜி. ஆமா 4 பாகம். சோ அதுதான் 11 2 பாகம். 11 2 பாகம். 11 12 முடிச்சிட்டு நம்ம 10 பாகம் எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ஃபுல்லாவே நல்லா ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் 12 ரொம்ப சின்னது, 11 2 புஸ்தகம். ஸோ அது உத்தவகீதை. நீங்க எல்லாரும் ஆல்ரெடி கிருஷ்ணா புக் ஒரு படிச்சிருக்கீங்க. இப்ப 2வது ரவுண்டும் படிச்சிட்டு இருக்கீங்க. அதனால சரிங்க. அப்ப ரிலீஸ் பண்ணி படிக்கலாம். நிதானமா நம்ம ஒரு ஸ்லோகம் ஒரு நாள் எடுத்து கூட நம்ம பண்ணலாம். ஸோ நிதானமா படிச்சு முடிக்கலாம். ஓகே. இன்னும் கொஞ்சம் டிவோட்டி சேர்ந்துடுவாங்க மாதாஜி அதுக்குள்ள. கொஞ்சம் இது 9வது காண்டம் வரைக்கும் ஃபாஸ்டாவே போயிடும். அதனால கஷ்டம் இருக்காது. மேபி ஒரு 2 வருஷம் ஆயிடும் நம்ம முடிக்கிறது 9 காண்டங்கள் வரைக்கும். another 2 years. ஓகே கிருஷ்ணா. ஓகே இப்போ இந்த இதுல என்ன கொடுக்கப்பட்டிருக்கனா இந்த மொத்தம் வந்து எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு இதுல? 26
இருபத்தி மாதாஜி 26 தான் மாதாஜி. 26 26 மாதாஜி. ஸ்லோகம் இருக்கு. 26 ஸ்லோகங்கள் இந்த காண்டத்துல. ஸோ இந்த காண்டத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது முதல் இதுல வந்து கிளப் பண்ணிருக்கோம். மானுடனுக்கும் ரகுகுணனுக்கும் ஒரு நிமிஷம். First. மன்னர் ரகுவணனுக்கும் மானுட பரதருக்கும் அப்படின்னா பரதர் இல்லையா, அப்படின்னா ஜடபரதர். ஓகே, இடையே மேலும் நடைபெற்ற உரையாடல் அதை தான் நாம் இந்த 13வது அத்தியாயத்துல படிக்க போறோம். ஸோ இதுல நம்ம இது வந்து ஒரு டேபிளேஷன் மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா கம்பேரிசன், அதாவது நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலையில வந்து நாம் எப்படியெல்லாம் இந்த புலன்களுக்கு அடிமையாகி ஒவ்வொரு விலங்கனுடைய சுபாவத்தையும் கூட நம்ம வெளிப்படுத்துவோம். ஓகே, இப்போ எப்படி கழுத மாதிரி உழைப்போம் இல்லையா, எதுக்காக உழைக்கிறோன்றதே தெரியாம உழைக்கக்கூடிய தன்மை உண்டு. அதுக்கப்புறம் தன்னையே தன்னுடைய ரத்தத்தையே வந்து சுவைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகத்தை போன்று கூட நம்ம வந்து உழைக்கிறோம் இல்லையா. அதாவது நாம எந்த ருசிச்சுட்டு இருக்கோன்றதே தெரியாம ருசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா. பௌதிக சுகம் வந்து நமக்கு அப்படிப்பட்ட ஒரு இது, அட் த காஸ்ட் ஆஃப் அவர் ஹெல்த் இல்லையா, மென்டல் பீஸ், இதெல்லாம் கூட நாம் என்ன பண்றோம், ஒரு சில செயல்கள்ல ஈடுபடுறோம். அதுவே நம்முடைய கடமை என்று எண்ணிக்கொண்டு நாம் வந்து ஈடுபட ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்படி அநேக விதமான செயல்கள் வந்து நம்முடைய புலன்களுக்கு வந்து விலங்குகளுடைய சுபாவங்களோட வந்து ஒப்பிடப்பட்டு ரொம்ப அழகா வந்து ஜடபாரதர் வந்து உபதேசிக்கிறார். இதுதான் ரொம்ப எக்ஸ்பேண்டட். இந்த 26 ஸ்லோகங்கள் வந்து இந்த 13, 14 அத்தியாயம் பார்த்தீங்கன்னாக்கா கம்பைண்டா வரும். ஓகே, ஸோ முதல் இதுல வந்து நம்ம நிறைய அனாலஜி தான் இருக்கு. அலிகாரிக்கலி ஸ்டோரின்னு சொல்லுவாங்க. அனாலஜின்னா இந்த ஓமை கொண்டு சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஜடபாரதர் வந்து ஓமை கொண்டு எவ்வாறு விளக்குகிறார், அதையே வந்து 14வது அத்தியாயத்துல வந்து சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜாக்கு எப்படி எடுத்துரைக்கிறார் அப்படிங்கறத வந்து பாக்குறது. அதாவது முதல் 19 ஸ்லோகங்கள் வந்து ஓமைகளாகவே இருக்கும். ஓகே, இதே மாதிரிதான் 14வது அத்தியாயத்துல கூட வந்து அதாவது 41 ஸ்லோகங்கள் வரைக்கும் இருக்கும். ஸோ சேம் திங் வந்து சுகதேவ கோஸ்வாமி அப்ப இவர் வந்து ஹை லெவல்ல சொல்லியிருப்பார். இந்த மாதிரி தான் நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ நேரடியா வந்து இருவருக்கு மத்தியில நடக்கக்கூடிய அந்த சமவாதத்தை வந்து எடுத்துரைச்சதை வந்து பரிஷித் மகாராஜ் வந்து சொன்ன பிறகு நம்ம பரிஷித் மகாராஜ் வந்து கொஷின் கேட்பார், எனக்கு இன்னும் வந்து இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த 13வது அத்தியாயத்துல இருக்கக்கூடிய முதல் 19 ஸ்லோகங்களுடைய எக்ஸ்பிளனேஷன் வந்து பரிஷித் மகாராஜாக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி அடுத்த அத்தியாயத்துல 41 ஸ்லோகம் வரைக்கும் சொல்லுவார். ஓகே, சேம் கான்டெக்ட் தான். அப்போ உங்களுக்கு நான் அந்த கொஸ்டின் வந்து அப்பப்போ கேட்பேன். ஓகேங்களா. ஓகே, இந்த சாப்டர் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 13வது அத்தியாயத்தினுடைய முதல் 19 ஸ்லோகங்களுடைய விளக்கங்கள் வந்து இன்னும் ஆழமாக 14வது அத்தியாயத்துல வந்து முதல் 41 ஸ்லோகங்கள்ல எடுத்துரைக்கப்படும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து 20 26 அவர் வந்து யார் ஜடபாரதர் வந்து தன்னுடைய அறிவுரைகளை வந்து நிறைவு செய்கிறார். அப்படின்னா கன்க்ளூஷன் இல்லையா, ஒரு சம்மரி மாதிரி செய்து அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து மன்னர் ரகுவணன் வந்து அவரை வந்து குருவை ஏத்துட்டு அவர்கிட்ட வந்து சாஷ்டாங்கமா இல்லையா, அதாவது தன்னையே வந்து சமர்ப்பிக்கிறார். ஓகே, ஸோ இது வந்து அந்த அவருடைய நன்றிகளை தெரிவிக்கிறார். என்ன இவ்வளவு பெரிய விளக்கத்தெல்லாம் கொடுத்துருக்காருன்ட்டு. அதாவது ஜடபாரதர் சொன்ன விளக்கங்கள் வந்து மன்னர் ரகுவணனால ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது அவங்களுடைய பிலாசபி லெவல், அக்செப்டிங் லெவல் இல்லையா, அதெல்லாமே ஒரே போல இருந்தது. ஆனா நாமெல்லாம் அந்த லெவலுக்கு கிடையாது இல்லையா. ஸோ மேலும் வந்து பரிஷித் மகாராஜே வந்து என்ன பண்றார், அவருக்குமே வந்து இதை எனக்கு இன்னும் விரிவா சொல்லுன்ட்டு தான் கேட்கிறாரு சுகதேவ கோஸ்வாமி. அப்படின்னா அவர் இன்னும் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து இன்னும் டீட்டெயிலா கேட்கணுன்ற ஆவல், அதாவது எங்க சிரவணம் நிறைய கேட்கணும்னு நினைக்கிறார் இல்லையா. ஸோ அந்த ஆக்ஷன் வந்து அந்த இடத்துல பரிஷித் மகாராஜ் வெளிப்படுத்துறார். ஸோ அதன் பிறகு 42 ஸ்லோகத்துல இருந்து 46வது ஸ்லோகமே வந்து அதாவது சுத கோஸ்வாமி அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய அந்த ரிஷிமுனிகள் எல்லாருமே வந்து பாராட்டுதல் தெரிவிக்கிறாங்க. ஸோ அதை பத்தி விளக்குறது ஆக்சுவலி இந்த 42, 43, 44, 45, 46 5 ஸ்லோகங்கள். ஓகே, இது வந்து 14th சாப்டர். ஓகே, ஸோ இங்க வந்து ரகுகணன் வந்து குளோரிஃபை பண்றாரு, அங்க வந்து
நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் வந்து புகழாரம் சூட்டுகிறார்கள். ஓகே, ஸோ இதுதான் இந்த 2 அத்தியாயங்களுடைய காமன் திங்ஸ். ஆனா இதை நம்ம எப்படி எடுத்துட்டு போறதுன்றத பார்க்கலாம். ஓகே, அந்தனர் ஆகிய பரத மன்னர் ரகுகணன் மீது மிகவும் அன்புடையவரானார். இதுதான் இந்த கருணை உள்ளம்தான் வந்து ஒரு பக்தருக்கு இருக்கக்கூடிய, அதாவது நமக்கு என்னதான் இப்போ மனசு இது பண்ணாலுமே அந்த எண்ட் ஆஃப் த டே அவங்க மீது நமக்கு கருணை கண்டிப்பா வரணும் இல்லையா? இப்போ உங்களுக்கு எல்லாம் அந்த குவாலிட்டி கண்டிப்பா டெவலப் ஆயிருக்கும். ஈவன் இப்போ அன்றாட வாழ்க்கையில நம்ம இப்போ சேவைகள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் வருது. ஒரு சிலர் வந்து அதை புரிஞ்சுக்காம பண்ணும் பொழுது அந்த சமயத்துல நமக்கு மன வருத்தம் ஏற்படுது. கோபம் கிடையாது, கோபம் என்பதே கிடையாது ஆக்சுவலி. ஆனா அதன் பிறகு அவங்க மேல கருணை தான் வருகிறது. ஓகே, ஸோ அவங்க வந்து சேவை பண்ணட்டுமே அப்படிங்கிற அந்த மனசு தான் நமக்கு வருது. எத்தனையோ நம்ம டீச்சர்ஸ் டிவோட்டிஸ் எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க, அவ்வளவுமே விட்டு கொடுக்கக்கூடிய அந்த குணாதிசயங்களை வந்து வெளிப்படுத்துறாங்க. சில பேர் அக்செப்ட் பண்ணிக்க முடியறதில்ல அவங்களுக்கு. ஸோ அவங்கெல்லாம் இன்னும் நல்லபடியா வரட்டும்ன்ற பிரார்த்தனைகளையுமே நம்ம வைக்கிறோம். இதெல்லாம் நடக்கிறது நம்ம இதுலயே. ஆன்மீகத்துல எப்படின்னா, நம்ம பௌதிகத்துலன்னா கட் பண்ணிட்டு நம்மள தூரமா விசிறி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? ஸோ ஏன்னா அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப் தேவையா தேவையில்லையான்றத வந்து நம்ம பெருசா எதிர்பார்க்க மாட்டோம். ஸோ ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. பௌதிகம் தான் அப்படி பண்ண முடியும். ஆன்மீகத்துல நாம அவ்வாறு நம்ம ஒரு பக்தரை கூட விட்டுவிட முடியாது. ஸோ எல்லா பக்தர்களுமே பகவானுடைய கிருபையால அவங்க பக்தராயிருக்காங்க. அவங்க கிட்ட ஏதோ ஒரு எல்லாத்துலயுமே எல்லாருமே பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா? அதனால அவங்களுடைய அந்த குறைகளை வந்து நாம வந்து ஒரு புறம் ஒதுக்கி விட்டு அவங்கள வந்து நாம ஒரு நல் பாதையில எடுத்துட்டு போகிறதுக்கான வழி நடத்துதல் கண்டிப்பா செய்யணும். சில சமயத்துல நாம ஸ்ட்ராங்கா சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கும் தள்ளப்படுவோம். ஆனா சில சமயத்துல நம்ம நிறைய வாட்டி நம்ம வந்து சாஃப்டா ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம் இல்லையா? டிவோட்டிஸ் ஹேண்ட்லிங் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அதுதான் ஃப்ரெஜைல் பிளாட்ஃபார்ம், அதாவது கண்ணாடி போன்றது. ஓகே, அது எப்போ வேணாலும் அது உடஞ்சதுன்னா நம்மள கண்டிப்பா வந்து ஹர்ட் பண்ணும். அதனால வந்து நாம யாரையுமே ஹர்ட் பண்ணாத விதத்துல நாம எடுத்துட்டு போகணும். எப்பயாவது முடியாத பட்சத்துல தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேச வேண்டிய சுச்சுவேஷன். ஆனா அதையே ஒரு நம்ம கிரவுண்ட் ரூலா வச்சுட்டு நாம கண்டிப்பாக செல்லக்கூடாது இல்லையா? ஸோ அந்த சூழ்நிலையில அவர் உணர்ந்து கொண்ட விதம் அவ்வாறு, அதை நாம புரிஞ்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கலி அவர் மீது கருணை மட்டும்தான் வருமே தவிர கோபம் என்பது வராது இல்லையா? ஸோ பக்தர்கள் வந்து கோபத்தை கண்டிப்பா வெளிப்படுத்த மாட்டாங்க. ஓகே, அதனால் அவரை உலகின் தொடர்பிலிருந்து விடுவிப்பதற்காக அவர் இந்த உலகை ஒரு பயங்கரமான காடு என்று உருவாக்கப்படுத்தி பேசுகிறார். எப்படி நம்ம சம்சாரதாவால பாடுறோம் இல்லையா? சம்சாரதாவா நலலிட்ட லோகா ரணாய காருண்ய கணகணாத்வம் பிராப்தஸ்ய கல்யாண குணார்ணவஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஸோ இதாவது இந்த பௌதீகம் எனக்கூடிய இந்த பௌதீக உலகம் எனக்கூடிய இந்த பெரிய காடு இல்லையா? அந்த பெரிய காட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானம் என்பது நம்ம எல்லாருக்குமே உண்டு இல்லையா? அந்த அஜ்ஞானத்தை வந்து நாம கண்டிப்பா அது ஒரு அனர்த்தத்துக்கு தான் வந்து வழி கொடுப்போம். ஸோ அந்த எத்தனையோ ஆசைகளோட நம்ம செயல்பட்டு இருக்கோம் பௌதிக தளத்துல இருந்து இல்லையா? அப்படிப்பட்ட ஆசைகளை எல்லாமே வந்து நாம பக்குவமா செயல்படுத்துறதுக்கு நமக்கு யாரு அந்த அந்த நெருப்பை வந்து யார் அணைக்கிறது? நெருப்பு என்பது நம்முடைய ஆசைகள், பௌதிக ஆசைகள், பௌதிக கலங்கங்கள் இல்லையா? பௌதிக செயல்களுடைய விளைவுகள். இதனால் நாம் அடையக்கூடியது என்னது? துன்பம் மட்டும்தான் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த கன நெருப்பை வந்து அணைக்க வல்லது எது? அதாவது பெரிய காட்டு மழை பொழிந்தாதான் அது வந்து அணையும் இல்லையா? அது போல அந்த காட்டு மழைக்கு ஒப்பான, அதாவது கருணை உள்ளம் யாருக்கு உண்டு? அந்த கருணையை வந்து பொழியறது யாரு? குரு தான் இல்லையா? ஏன்னா அவர் பகவான் இருந்து அந்த அருளை பெற்றிருக்கிறார் இல்லையா? அந்த அருளை நமக்கு வந்து வழங்குகிறார் இல்லையா? அப்படிப்பட்ட குருவை நான் வந்து என்னுடைய சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். அதுதான் நம் குரு அஷ்டகத்துல நாம பண்றது. ஓகே, அந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல உலகின் தொடர்பிலிருந்து விடுவிப்பதற்காக அவர் இந்த உலகை ஒரு பயங்கரமான காடு என்று உருவகப்படுத்தி பேசுகிறார். யாரு? ஜடபாரதர். ஸோ ஒன்னு கம்பேரிசன் என்ன வந்து அதாவது ஒரு ஒரு வியாபாரி ஒரு காற்றுக்குள்ள வந்து நுழைகிறான் வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள்.
இந்த உலகம் என்னும் காட்டுல வந்து நுழையக்கூடாது. நாம் எல்லாருமே அதாவது ஒரு வியாபாரி என்ற ஒரு இதுல இருந்து பார்க்கும் பொழுது அங்க வந்து என்ன பண்ணுவோம், நாம நிறைய விஷயங்களை வாங்குவோம், நிறைய விஷயங்களை விற்போம் இல்லையா? அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் வந்து நமக்கு நன்மை பயக்க வல்லதாகவும் இருக்கும், அடுத்தவங்களுக்கு நல்லது பயக்கக்கூடிய விஷயங்களும் நாம செயல்படுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆபீஸ்ல வேலை பண்றோம், அப்ப நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒர்க் என்னது, நம்ம செயலாற்றி கொண்டிருப்பது இட் இஸ் த திங் வி ஆர் ஆக்சுவலி டெலிவரி இல்லையா? நாம் அதை விற்கிறோம். அடுத்து வந்து அதனால கிடைக்கக்கூடிய பணம் என்னது, ஊதியம் என்பது நம்முடைய வரவு இல்லையா? ஸோ இந்த வாழ்க்கை எனக்கூடிய இந்த காட்டுல வந்து நாம ஒரு வியாபாரி தான். ஸோ அதுல வரக்கூடிய வரவு செலவு இல்லையா? ஸோ வரவு செலவு என்பது என்ன, நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அதனுடைய விளைவுகள் இல்லையா? அதனால் வரக்கூடிய அடையக்கூடிய பலன்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது வந்து நம்ம இதனால் வந்து நம்ம இந்த பௌதிக உலகத்துல வந்து இந்த செயல்ல வந்து நம்ம எப்பவுமே ஈடுபட்டுட்டே இருப்போம் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம என்னைக்கும் தவிர்க்கவே முடியாது இல்லையா? இந்த பௌதிக செயல்ல ஈடுபடுறது தவிர்க்க முடியாது. அதனால லாப நஷ்டத்தை வந்து தவிர்க்க முடியாது இல்லையா? ஸோ ஆனா அதுல நோக்கத்தை நாம மாற்றி அமைத்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டா அமைய வரும் இல்லையா? ஸோ இங்கே பார்க்கும்போது இந்த கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஆத்மா இந்த பௌதிக ஆனந்தத்திற்காகத்தான் இந்த பிரபஞ்சத்திற்கே வருகிறது இல்லையா? சோ அவன் மேலும் வந்து எவ்வாறு கட்டின்ற நிலைக்கு தள்ளப்படுகிறான், மாயையால் வந்து தள்ளப்படுகின்றான். அதனால வந்து வெவ்வேறு உடல்களை பெறுகின்றான் அவன் வந்து இல்லையா? சோ ஆனா இத்தனை சங்கடத்திலுமே அவனுக்கு எங்கேயாவது வந்து தீர்வு கிடைக்காதா அப்படின்னு அந்த ஏங்கி ஏங்கி அவன் என்ன பண்ணுவான், அதற்கான வழிகளை எல்லாம் தேடி செல்வான் அவன் வந்து இல்லையா? இந்த பிரபஞ்ச துக்கத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காதா அப்படிங்கறத, இந்த மோட்சம் கிடைக்காதா அப்படிங்கறத வந்து தேடி அலையிறது. ஸோ மேலும் இந்த பிரபஞ்சத்துல வந்து வாழ்றதுக்கே வந்து வாழ்நிலைக்கே வந்து சங்கடத்துல இருக்கக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? ஆனா ஒருத்தர் வந்து ஒரு தூய பக்தருடைய நிழல்ல வந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்விதமாக மாற்றி அமைக்கப்படுகிறது. ஸோ குருவினுடைய நிழல்ல இருந்து வந்தோம்னா குரு எப்பவுமே நமக்கு ஏற்படக்கூடிய தடை கற்கள் என்னது, ஆக்சுவலி பக்தி பாதையில போறது இது எல்லாமே வந்து நமக்கு தடை கற்கள் தான். பௌதீகத்துல எப்பவுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அதனால் ஏற்படக்கூடிய இடையூறுகளால் நாம வந்து வருந்துவது இது எல்லாமே வந்து தடை கற்கள் தான். இது எல்லாத்தையுமே வந்து தகர்த்தெறிய வல்லது எது, குருனுடைய கிருபா. ஓகே, ஸோ இது ஃபர்ஸ்ட் ஓமை இது. ஓகே, ஸோ ரெண்டாவது வந்து 6 விதமான அக்கிரமக்காரர்கள் என்று கூட சொல்லலாம் இல்லையா? அதாவது பிளண்டரர்ஸ் அப்படின்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து இல்லாமல் போகக்கூடிய தன்மை. அப்படின்னா ஒருத்தரை வந்து நடு ரோடுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி. ஓகே, எந்த மாதிரியான ஒரு இது வந்து நம்மள நடு ரோடு கொண்டு வந்து நிற்கும் அப்படின்னு நிறுத்தோன்றதை வந்து 6 விதமான நிலைகளை பற்றி எடுத்துரைக்கிறாங்க. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் இந்த இன்ட்ரடக்ஷன் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்லோகமா போகலாம். ஓகே, ரொம்ப டீப்பான ஒரு அனாலிசிஸ், பிலாசபிக்கல் இது. அதனால வந்து நீங்க செவி கொடுத்து கேளுங்க. இதுக்கு வந்து கண்டினியூவேஷன் பேஸ்ல இருந்து வரணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. பேசிக்கா நம்ம பகவத்கீதை படிச்சிருந்தாலே போறோம், அதுல இருந்தே நம்ம இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கலாம். ஓகே, உலகம் பெருங்காடு என்றும் வாழ்க்கையின் தொடர்பினால் அவன் அதில் சிக்கிக் கொள்கிறான் என்றும் விளங்குகிறது இல்லையா? ஃபர்ஸ்ட் ஓமை. இக்காட்டில் 6 புலன்களாகிய கொள்ளைக்காரர்கள், அது அக்கிரமக்காரர்கள் இல்லையா? ஸோ பிளண்டரர்ஸ்னாக்கா இப்போ என்ன சொல்லுவாங்க, அது நம்ம ஜடபாரதரை வந்து கொள்ளைக்காரர்கள், எக்ஸாக்ட் சொல்லணும்னா கொள்ளைக்காரர்கள் இல்லையா? அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. மாமிச பட்சிகளான மனைவி மக்கள். மாமிச பட்சின்னா என்ன அர்த்தம், நம்முடைய ரத்தத்தையே உறிஞ்ச வல்ல. சரி, இதெல்லாம் படிச்சு நம்ம வந்து அப்படியே வந்து தவறான கண்ணோட்டத்தோட எடுத்துட்டு போகக்கூடாது. ஓகே, ஆனா உண்மையிலே வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா சம்பாதிச்சாதான் அம்மாவும் சமைப்பா இல்லையா? இப்ப வந்து நிறைய பேரு ஆணும் பெண்ணும் வேலைக்கு போறாங்க, ஆனா முன்ன காலத்துல அவ்வாறு கிடையாது இல்லையா? அப்பா என்ன சம்பாத்தியம் பண்றாரோ அதை எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தா அம்மா வந்து வீட்டை வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து நாம பார்த்த ஃபேமிலிஸ். ஆனா இப்ப நாம அப்பா அம்மா 2 பேருமே வேலை செய்தாதான் முடியும்ன்ற ஒரு கட்டத்துக்கு வந்தாச்சு இல்லையா? அதனால வந்து எப்படி இது இந்த அதாவது இந்த புலன்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இது ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, 6 புலன்கள் ஆகிய கொள்ளைக்காரர்கள் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 6. ஓகே, மாமிச பட்சிகளான மனைவி மக்கள் சுற்றம் ஆகிய நரி
ஸோ அப்படின்னா எவ்வளவு தந்திரமா இருக்கும் அப்படின்னா இந்த புலன் வந்து எவ்வளவு தந்திரமா வேலை செய்யும். ஸோ அந்த இதுக்கு எடுத்து போய் பார்க்கணும் நீங்க. சரிங்களா? நாகிய, நரி, ஓநாய், சிங்கம் போன்றவையும் உள்ளன. அவை எப்பொழுதும் குடும்பத் தலைவியின் உதிரத்தை குடிப்பதிலேயே ஆர்வமுடையவனாக இருக்கின்றது. இல்லையா? அப்படின்னா இந்த புலன்கள்ல எந்த புலன் வந்து அந்த மாதிரி வந்து நம்மளையே வந்து அழிக்க வல்லதுன்றத நம்ம பார்க்கணும். ஓகே. ஸோ நம்முடைய உதிரத்தையே கொடுக்க, நம்ம ரத்தத்தையே வந்து குடிக்கக்கூடிய ஒரு அந்த அந்த புலன் வந்து என்னன்றதையும் நம்ம பார்க்கணும். ஓகே. நெக்ஸ்ட் வந்து காட்டில் உள்ள கொள்ளையர்களும் இரத்த விதிப்படுத்த மிருகங்களும் இணைந்து என்ன பண்ணும்னாக்கா பரு உலகில் உள்ள மனிதனின் சக்தியை வந்து சுரண்டுகின்றது. ஸோ அதாவது இந்த இதுவுமே வந்து எல்லாம் ஓமை தான். நீங்க ஜஸ்ட் நான் படிக்கிறேன்னு கேட்டுக்கோங்க. மேலும் வந்து காட்டில் புற்களால் மூடப்பட்டிருக்கும் கருங்குழி ஒன்று உள்ளது. அதில் ஒருவன் தவறி விழலாம். இக்காட்டிற்கு வந்து அதிலுள்ள பொருட்கவர்ச்சியினால் ஒருவன் மயங்குவதால் உலகம், சமுதாயம், நட்பு, இல்லையா, காதல், குடும்பம் போன்றவற்றுடன் ஒருவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றான். மேலும் வந்து பாதை தவறி செல்லும் வழி அறியாத விலங்குகள், பறவைகளினால் ஒருவன் துன்பத்திற்குள்ளாவதோடு பற்பல ஆசைகளையுமே வந்து ஆசைகளுக்கும் பலியாகிறான். இவ்வாறு ஒருவன் இக்காட்டில் கடினமான உழைத்து அங்கும் இங்கும் அலைகின்றான். தற்காலிக இன்பத்திற்கு அடிமையாகி துன்ப வயப்படுகின்றான். உண்மையில் இக்காட்டில் இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றான். சில சமயம் அவன் ஆழ்ந்த நித்திரை என்னும் விஷப்பாம்பினால் வந்து தாக்கப்படுகிறான். பாருங்க, இதெல்லாமே நம்ம ஒவ்வொருத்தருடைய உடல்ல இருக்கக்கூடிய அவயங்களை வச்சுதான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னன்றத வந்து நம்ம வர ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே நம்ம படிப்போம். இங்க இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால இது என்னதுன்றது வந்து நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். எல்லாமே ஓமைகள் தான். ஆனா இது அத்தனையுமே ஒவ்வொரு ஜீவராசி கிட்ட இருக்கக்கூடிய செயல்படும் தன்மை. அதுதான் நீங்க மைண்ட்ல வச்சுக்குது. ஓகே. ஸோ இங்க ஆண் பெண் அப்படிங்கிறது எல்லாமே கூட வந்து டிஃபரெண்ட். ஓகே. இட்ஸ் எபோவ் த பாடிலி பிளாட்ஃபார்ம். அதுல இருந்து நாம் இதை வந்து பார்க்கணும். ஓகே. சில சமயம் அவன் ஆழ்ந்த நித்திரை என்னும் விஷப்பாம்பினால் வந்து தாக்கப்படுகிறான். அப்படின்னா பர்மனண்டா தூங்கிட்டே இருக்கிறது நிறைய, இல்லையா? பாம்பு தீண்டியவனை போல உணர்வெழுந்து தனது கடமைகளை நிறைவேற்றுவதில் வந்து குழப்பம் அடைகின்றான். மேலும் சில சமயம் தன் மனைவியை தவிர பிற பெண்களினால் கவரப்பட்டு பிறன்மனை நயந்து இன்பம் அனுபவிக்க கருதுகின்றான். இது வந்து மனசு, இல்லையா? மேலும் சோகத்தினாலும் வெம்மையினாலும் குளிர்ச்சியினாலும் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகிறான். இந்த உடல் வந்து அதிக குளிர்ச்சி, அதிக வெப்பம் ரெண்டுத்தையுமே வந்து தவிர்க்கும், இல்லையா? ஸோ அதனால் ஏற்படக்கூடிய அந்த உஷ்ணமும் மற்றும் அந்த ஷிவரிங், அதாவது பார்த்தீங்கன்னா கோல்டு, இல்லையா, அதிலையுமே வந்து நம்ம உணர்கின்றோம். மேலும் சோகத்திலும் வெண்மையிலும் குளிர்ச்சினாலும் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகின்றான். கண்டிப்பா இவ்வாறு ஒருவன் உலகில் பிறந்து உலகமென்னும் காட்டில் வேதனையை அனுபவிக்கின்றான். இந்த உலகத்துல நாம வந்து கண்டிப்பா வேதனை தான் அனுபவிப்போம். மகிழ்ச்சி அடைவதற்காக தனது நிலையினை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு மாற்றுகின்றான். கரெக்ட், இல்லையா? ஸோ நான் இங்க இருந்து செய்தா மட்டும் தான் நல்லா செய்வேன் அப்படின்னு நினைச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன், எல்லா வேலையும் இங்க இருந்தா செய்யணும்னு நினைப்பேன். அது போல ஸோ சிலருடையது வந்து அதாவது அந்த மாற்றத்திற்குமே அவர் வந்து ஒத்துக்கிறாங்க, இல்லையா? ஸோ அதற்கும் வந்து காரணம் உண்டு, இல்லையா? மாற்றுகிறான். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கிளம்பி போயிடுறான். ஸோ இந்த இடத்துல எனக்கு சரியா அமையலைன்னா அடுத்த இடத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், தாவிடுவேன். ஆனால் உலகில் உள்ள லோகாயுத மனிதன் ஒரு நாளும் மகிழ்ச்சியாக இருப்பதே கிடையாது. நமக்கு எல்லாமே பொறுப்புகள் தான். இங்கே மகிழ்ச்சி கொள்வதற்கென்று பெருசாக ஒன்றுமே கிடையாது. அதை நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஆனா இருந்தாலும் நாம இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு கூட நம்ம மகிழ்ச்சியாக இல்லையேன்ற அந்த வருத்தம் மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கும். ஸோ அது மிக மிக தவறான ஒரு எதிர்பார்ப்புகள். உலகியல் செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுவதால் அவன் எப்பொழுதும் இடரப்படுகிறான், இல்லையா? உலகாயுதத்திலிருந்து உலகாயுத தன்மை கொண்டு நாம் செயல்படும் போது நமக்கு அநேக தடை கற்கள் என்பது ஏற்படும். ஆனா அதே உலகாயுதவாதி, இல்லையா, அவனுடைய புலன்கள், மனசு, புத்தி எல்லாவற்றையும் இறைவனுடைய இதுக்கு வந்து செலவு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி அங்கே அவன் தூய்மை அடைகின்றான். அவனுக்கு இடர்பாடே இருக்காது. ஒருவன் தான் இறந்து விடுவோம் என்பதை அவன் மறந்து வாழ்கின்றான். வெரி வண்டர்ஃபுல் சென்டென்ஸ், இல்லையா? இன்னொன்னும் என்னது, யாராவது மரணித்திருந்தா மரணம் அவருக்கு தான், நமக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுமே உண்டு. ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் இன்னைக்கு சென்றால் நாம் நாளைக்கு செல்ல போறோம். அந்த கான்செப்ட் வந்து நம்ம மனசுல பதியணும். ஒருவன் தான் இறந்து விடுவோம்
என்பதை மறந்து வாழ்கின்றான். உலக சக்தியின் மாயையினால் அவன் கடுமையாக பாதிக்கப்பட்ட போதிலும் அவன் உலக இன்பத்தை நாடுபவனாகவே இருக்கிறான். அப்படி இருந்தும் கூட அவன் என்ன பண்ணுவான், அதாவது நமக்கு மரணம் என்பது உண்டு என்றாலும் மீண்டும் என்ன பண்ணுவான், இந்த உலகாய்ந்த இன்பத்திற்காக அவன் செயல்பட ஆரம்பிப்பான். மேலும் இவ்வாறு அவன் முழுமுதற் கடவுளுடன் தனக்கிருக்கும் உறவினை முற்றிலும் மறந்து போகின்றார். இந்த ரிலேஷன்ஷிப்பே மறந்து போயிடும். ஏன்னா நம்ம டாமினன்ட், நம்ம இது இல்லையா? அப்படி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த இடத்துல இறைவனுடைய ஒரு தூய பக்தரை அணுகியது மற்றும் அவருடைய அறிவுரைப்படி நடந்து கொண்ட விதமோ அதனால் ஏற்பட்ட பலஸ்ருதி என்னவோ எதுவுமே கண்டிப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ மறந்தே போயிடுறான். தன்னுடைய அவரோடு இருக்கக்கூடிய அசோசியேஷனே மறந்து போயிடும். மானுட பரதரிடமிருந்து இவற்றையெல்லாம் கேட்ட மன்னர் ரகுகணன் தனது கிருஷ்ண உணர்வு புதுப்பிக்கப்பட்டு விட்டது. பரதரின் வாழ்நீர், அதாவது வழியாக பயனடைந்தனர். தனது மாயை விலக்கிவிட்டது என்று அவரால் பயனடைந்தார். தனது மாயை விலகிவிட்டது என்று அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஸோ அதாவது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்குவத்தை அவர் பெற்றார். ஸோ யார் இந்த இடத்துல? மன்னர் ரகுகணன். ஓகே, மேலும் தனது மாயை அதனால் பரதரிடம் தவறாக நடந்து கொண்டமைக்கு அவரை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறார். மேலும் இவை அனைத்தும் சுகதேவ கோஸ்வாமியினால் பரிஷத் மகாராஜாவுக்கு சொல்லப்பட்டதாகும். எல்லாமே நமக்கு தான் இது, ஆனா அங்கே அவர்கள் மத்தியில் நடக்கக்கூடிய அந்த உரையாடலை தான் நாம் இந்த இடத்துல பார்க்க போறோம். ஓகே, ஸோ பத்மா மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ब्राह्मण उवाच दुरत्यये ध्वनि अध्वनि अजया निवेशितो रजस्तमः सत्त्वं विभक्त कर्मदृक् स एष सार्थो अर्थ पर परिभ्रमान् भवाडवीं यादीना सर्मा बिन्दति. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அத்தியாயம் 13 பதம் 1. ब्राह्मण उवाच दुरद्यये अध्वनि अजया निवेशितो रजस्तम सत्व विभक्त कर्मदृक् स एष सार्धो अर्थ पर परिभ्रमन् भवाडवीं यादि न सर्म विन्दति. பிராமண உவாச்ச, அந்தன பரதர் தொடர்ந்து கூறினார், துரத்தியே, அது கடப்பதற்கு மிக கடினமானதாகும். அத்வனி, பலன் தரும் செயல்களின் பாதை, அதாவது இப்பிறப்பில் செய்யும் செயல்களினால் மறுபிறப்பிற்கு வேண்டிய உடலை உண்டாக்கி கொள்வது. இவ்வாறு தொடர்ந்து பிறப்பு இறப்பினை ஏற்றுக்கொள்வது. அஜயா, முழுமுதற் கடவுளின் புறசக்தியான மாயையினால் நிவேசித்த புகுவதற்கு காரணமான ரஜ தம சத்வ விபக்த கர்ம திருக், ஒரு பந்தப்பட்ட ஆத்மா பலன் தரும் செயல்களின் உடனடி நன்மை மற்றும் பலன்களை மட்டுமே பார்க்கிறான். அவை சத்துவ, ரஜோ, தமோ குணங்களினால் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ச அவன், ஏஷ இந்த, அர்த்த உயிர்கள் தவறாக நாடும் புலனுகர்ச்சி, அர்த்தபர செல்வம் மீது நாட்டம் கொண்டு, பரிபிரமன் எங்கும் அலைந்து, பவ அடவீம், பவ என்னும் காடு, மீண்டும் மீண்டும் ஏற்படும் பிறப்பு இறப்பு, யாதி நுழைகிறான், ந இல்லை, ஷம மகிழ்ச்சி, விந்ததி அடைதல். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பிரம்மத்தை முற்றிலும் உணர்ந்த மானுட பரதர் தொடர்ந்து கூறினார், அன்பு மன்னர் ரகுகணனே, உலகின் பாதையில் உயிர்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன. வாழ்க்கை கடப்பதற்கு மிகவும் அரியதாகும். அதனால் உயிர் ஜனன மரணங்களை மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொள்கிறது. இயற்கையின் முக்குணங்களின் சத்துவ, ரஜோ, தமோ குணங்கள் பாதிப்பின் உலகினால் மனிதன்
ஆட்கொள்ளப்படுகிறான். இயற்கையின் மாயினால் மனிதன் முச்செயல்களின் பலன்களை மட்டுமே காணக்கூடியவனாக இருக்கிறான். இப்பலன்கள் புண்ணியம், பாவம் மற்றும் இரண்டும் கலந்ததும் ஆகும். சமயம், பொருண்மை, தத்துவம், பரம்பொருளுடன் இணைதல் போன்றவற்றின் மீது மனிதன் பற்றுடையனாகிறான். ஒரு காட்டினுள் போய் அங்கு பொருட்களை லாபத்திற்காக சேர்க்கும் வணிகனைப் போல் அவன் இரவும் பகலும் மிக கடுமையாக உழைக்கிறான். ஆயினும் இந்த உலகில் அவனால் உண்மை இன்பத்தை ஒரு காலும் அடைய முடியாது. பொருளுரை: புலனுகர்ச்சி பாதை கடப்பதற்கு மிகவும் அரியதும் துன்பம் நிறைந்ததும் ஆகும் என்பதை அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளலாம். புலனுகர்ச்சி பாதையினை அறியாமையால் மீண்டும் பிறப்பில் சிக்குண்டு அவன் மேலும் மேலும் பல உடல்களை ஏற்றுக்கொண்டு ஒருவன் உலக வாழ்வில் துன்புறுகிறான். இப்பிறப்பில் ஒருவன் அமெரிக்கனாக, இந்தியனாக, ஆங்கிலேயனாக, ஜெர்மானியனாக மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம் என்று கருதலாம். ஆனால் மறுபிறப்பில் அவன் 84 லட்சம் உடல்களில் ஒன்றினை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒருவன் ஒரு குறிப்பிட்ட உடலை பலவந்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எதிர்பார்ப்பினால் எந்த பயனும் இல்லை. இதுதான் இயற்கையின் கடுமையான விதியாகும். தனது நித்திய ஆனந்த வாழ்வினை உயிர்கள் அறியாதிருக்கும் காரணத்தினால் அவன் மாயையின் மந்திரத்தின் கீழ் பௌதீக செயல்களில் கவர்ச்சி உடையவனாகிறான். அவன் என்னதான் கடினமாக உழைத்த போதிலும் இவ்வுலகில் அவனால் மகிழ்ச்சியை அனுபவிக்கவே முடியாது. இதுவே மாயை என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண. ஓகே, ஃபைன். 3 ஸ்லோகம் மட்டும் பண்ணலாம். பிரேம மாதாஜி, ஜானகிராமன். ஓகே, ஃபைன். படிங்க. यस्याम् इमेषन् नरदेवतस्यवः शार्दं विलुम्बन्ति गुणायकं भवात् कोमायवो यत्र हरन्ति सार्थिवम् प्रमत्तम् आवश्य यदोरणं मृगाः. यस्याम् इमोषन् नरदेव तस्य वः श्राद्धं विलुम्बति गुणायकं भवात् गोमायवो यत्र हरन्ति सार्ध्वं प्रमत्तम् आवस्य यदोरणं मृगाः. யஸ்யாம் அதில் பௌதிக வாழ்க்கை என்னும் காட்டில் இமோ இவை ஆறு நர தேவ ஓ மன்னனே தஸ்ய கொள்ளைக்காரர்கள் ச அர்த்தம் தவறான கருத்துக்களில் ஆர்வமுடைய பந்தப்பட்ட ஆத்மாக்கள் விலும்பதி கொள்ளையடித்தல் விலும் எல்லா உடைமைகளையும் தொடர்ந்து எடுத்து கொண்டிருத்தல் கு நாயகம் இவர்கள் எப்போதும் ஆன்மீக குருக்களால் தவறான வழிகாட்டப்படுகின்றனர். பல காரணத்தினால் கோமாயவ உண்மையில் நதிகளைப் போன்று எத்திர அக்காட்டில் ஹரந்தி அவர்கள் எடுத்துக்கொள்கின்றனர் ச ஆர்த்திகம் பந்தப்பட்ட ஆத்மா தனது உடல் மற்றும் ஆத்மாவை காப்பதற்கு நாடும் உலகியல் நலன்கள் ஆவிஸ்ய இதயத்தில் புகுந்து எதா போன்று உரணம் நன்கு பாதுகாக்கப்பட்ட ஆடுகள் விருகா புலிகள். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஓ மன்னர் ரகுகணனே, உலக வாழ்க்கை என்னும் இந்த காட்டில் மிகவும் வலிமை வாய்ந்த கொள்ளையர் ஆர்வம் உள்ளனர். கட்டுண்ட ஆத்மா சில உலக நன்மை வேண்டி இக்காட்டினுள் புகும் பொழுது அந்த அறுவரும் அவனை தவறான வழிக்கு ஆளாக்குகின்றனர். இவ்வாறு கட்டுண்ட வணிகன்
தனது செல்வத்தை எவ்வாறு செலவிடுவது என்று அறியாது போவதினால் அவை அவை இக்கொள்ளைக்காரர்களால் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. காட்டில் உள்ள புலிகள் நரிகள் போன்று இரத்த வெறி பிடித்த மிருகங்கள் மேய்பவரின் காவலில் இருந்து ஆட்டுக்குட்டியை கவர்ந்து செல்ல காத்திருப்பது போல் அவனது மனைவியும் மக்களும் அவன் இதயத்தில் புகுந்து அவனை பல்வேறு வழிகளில் கொள்ளையடித்தனர். பொல்லுரை: காட்டில் உள்ள கொள்ளையர்கள் வழிவரி திருடர்கள் போன்றவர்களும் நரிகள் புலிகள் போன்றவை மனைவி மற்றும் மக்களோடு ஒப்பிடப்படுகின்றன. இரவில் நரிகள் பயங்கரமாக ஊளையிடும் போது அதுபோல் உலகில் உள்ள ஒருவனது மனைவியும் மக்களும் கூட நரிகளைப் போன்றே ஓலமிடுகின்றனர். பிள்ளைகள், அப்பா, நாங்கள் உங்கள் அன்புக்கு மைந்தர்கள் அல்லவா, நாங்கள் விரும்பும் இதனை எங்களுக்கு வாங்கிக் கொடுங்கள் என்பர். மனைவியோ, தான் உயிர் மனைவி, எனக்கு தேவையான இதை இப்போதே வாங்கிக் கொடுங்கள் என்பாள். ஒருவன் வாழ்க்கை காட்டில் உள்ள திருடர்களால் கொள்ளையடிக்கப்படுகிறான். வாழ்வின் லட்சியம் விஷ்ணுவே ஆவார். நதே விது ஸ்வர்க கதிம் ஹி விஷ்ணும். ஒவ்வொருவரும் பணம் ஈட்ட கடுமையாக உழைக்கிறான். ஆனால் தனது உண்மையான பணி முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு செய்வதுதான் என்பது அவனுக்கு தெரியாது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை வளர்ப்பதற்காக பணத்தை செலவிடாது ஒருவன் தனது பணத்தினை மது, மங்கை, மாமிசம் போன்ற கேளிக்கை விடுதி போன்றவற்றில் செலவிடுகிறான். பாவச் செயல்களின் காரணமாக ஒருவன் உடல் விட்டு உடல் மாறும் முறைக்கு ஆளாகி ஒவ்வொரு உடலாக மாறி ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இவ்வாறு துன்ப நிலையில் அமிழ்ந்திருப்பதனால் ஒருவன் மகிழ்ச்சி அடைவதே இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபூத வீருத்ருண குல்ம கவ்வரே கடாரே தம்மனா வர்மஸ்தகைர் உபத்யதே क्वचित् तु कन्दर्वपुरं प्रवस्यति क्वचित् सास्तूरयोल्मुखग्रहम्. हरे कृष्ण माता. हरे कृष्ण. प्रभूत वीरुद्रन कुल्म कव्वरे கடோரே தம்மான்வஸ்த சைகையர் உபத்தியதே கிவசித் கந்தர்வபுரம் பிரபஸ்யதி கிவசித் சாகு ரயோர்முக கிரகம். பிரபுபூத ஏராளமான எண்ணிக்கையில் வீரு கொடிகளின் திருண புல்வகைகளின் குல்ம புதர்கள் கக்வரே பந்தர்களின் கடோர கொடிய தம்சை கடியினால் மசகை கொசுக்களினால் உபத்தே இன்னலுக்கு ஆளாதல் சில நேரம் தூ ஆனால் கந்தர்வ கந்தர்வலால் உண்டாக்கப்படும் மாய மாளிகை பிரகஸ்பதி அவன் பார்க்கிறான். சில நேரங்களில் மேலும் ஆசுரைய மிக விரைவில் உள்முக ஓர் எரிமீனை போல கிரகம் ஒரு பேய் மொழிபெயர்ப்பு. அக்காட்டில் புற்கள் மற்றும் கொடிகளினாலான அடர்த்தியான கொடிய பந்தர்களும் புதர்களும் உண்டு. அக்கொடி பந்தர்களில் கட்டுண்ட ஆத்மா எப்போதும் கொசுக்கள் கடிப்பதனால் துன்பத்திற்கு ஆளாவான். காழ்ப்புணர்ச்சியுடனால் சில நேரம் அங்கு வானில் உள்ள எரிமீன்களை ஒத்த பேய் பிசாசுகளை கூட்டத்தை காண்பில் அவன் கொடுக்கப்படுகிறான். பொருளுரை: இவ்வாழ்க்கையானது உண்மையில் பலன் தரும் செயலில் குழியாகும். வாழ்வதற்கு பொருள் வேண்டி ஒரு பல்வேறு தொழிற்கூடங்களில் வணிகத்திலும் ஈடுபடுகிறார். மேலுலகம் செல்வதற்காக ஒரு மிகப்பெரிய வேள்வியை கூட செய்கிறார். இவை தவிர வாழ்வதற்கு பொருள் வேண்டி
அனைவரும் ஏதோ ஒரு வேலையிலும் தொழிலிலும் ஈடுபடுகின்றனர். இக்காரியங்களில் ஈடுபடும் பொழுது ஒருவன் விரும்பத்தகாத மனிதர்களெல்லாம் சந்திக்க வேண்டியதாகிறான். இவர்களது நடத்தையே இங்கு கொசுக்கடியாகும். அது கொசுக்கடியோடு ஒப்பிடப்படுகிறது. இது விரும்பத்தகாத நிலைகளை உருவாக்குறது. இந்த இன்னல்களுக்கு மத்தியிலும் ஒருவன் தான் மிகப்பெரிய வீடு கட்டி அதில் நிரந்தரமாக வாழப்போவதாக கற்பனை செய்கிறான். தன்னால் அவ்வாறு இருக்க முடியாது என்று அறிந்தும் அவன் இவ்வாறு செய்கிறான். தங்கமானது இங்கே பேயுடன் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அது வானில் மிதந்து வரும் எரிமீனை போல தோன்றுகிறது. அது ஒரு கணத்தில் வெளிப்பட்டு உடனே மறைகிறது. பொதுவாக கர்மீக்கள் பொன் பொருள் போன்றவற்றின் கவர்ச்சியுடையவர்கள் அவர். ஆனால் அவை இங்கு பேய்களோடும் பிசாசுகளோடும் ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோவிஷ்ணம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपादम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ब्राह्मण उवाच दुरत्ये अध्वनि अजया निवेशितो रजस्तमसत्त्व विभक्त कर्मधृत् सा एष सार्तो अर्थपर परिभ्रमन् पवाडवीं यादिना कर्म विन्दति. ஸோ பிரம்மத்தை முற்றிலும் உணர்ந்த அப்படின்னா தான் தன் உணர்வை உணர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அதாவது ஜடபாரதர் பேசுறாரு. ரகுகணனே, உலகின் பாதையில் உயிர்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இன் ஜெனரல். யாரும் அன்மியூட் பண்ணாதீங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஸோ உலகின் பாதை இது ஜெனரல் விதி. ஓகே, பொதுவான விதியா இந்த இடத்துல சொல்லலாம். உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த எத்தனையோ கோடி கணக்குல உயிர் வாழிகள் அலைஞ்சிட்டு தான் இருக்கு. வாழ்க்கை கடப்பதற்கு மிகவும் அரிதாகும். இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம கடந்து செல்வது என்பது அவ்வளவு சுலபமான வாழ்க்கை கிடையாது. அப்படின்னா கடந்து செல்வதுன்னா என்ன? மீண்டும் இங்கே வராம இருக்கக்கூடிய ஒரு இதுதான் கடந்து செல்வது என்ற அர்த்தம். அது வரைக்கும் நாம இந்த வாழ்க்கையை கடந்து செல்லவில்லை. இன்னொரு பிறவி எடுத்து நம்ம வந்தோம்னா இன்னும் வாழ்க்கையை கடந்துட்டுதான் இருப்போம்ன்ற அர்த்தம். எப்போ ஒரு பிறவியே இனிமே வராம இருக்க, இனிமே மரணத்தையே எதிர்கொள்ளாத இல்லையா, அதாவது பிறப்பு எனக்கூடிய நிலை எய்தாமல் அதனால் ஒரு மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை ஒரு ஜீவனுக்கு வருகிறதோ அப்பொழுதுதான் அவன் இந்த உலக பாதையை கடந்து சென்று இருக்கின்றான் என்ற அர்த்தம். ஓகே, அது வரைக்குமே அவன் இந்த உலக பாதையை தொடர்ந்து கொண்டிருக்கின்றான் என்ற அர்த்தம். வாழ்க்கை கடக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது இல்லையா. நாம் இப்ப கடந்து சென்று கொண்டிருக்கோம் பாருங்க. இது இட்ஸ் ஆன்கோயிங் ப்ராசஸ் தான், நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செயல்தான். அதனால் உயிர் ஜனன மரணங்களை மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொள்கிறது இல்லையா. இயற்கையின் முக்குணங்கள் என்னது? சத்துவம், ரஜஸ், தமஸ் பாதிப்பினால் உலகினில் மனிதர்கள் ஆட்கொள்ளப்படுகின்றான். நமக்கு தான் இல்லையா. மற்ற ஜீவன்களுக்கெல்லாம் நமக்கு நம்முடைய மனதுதான் என்ன பண்றது, இந்த 3 குணங்களால் ஆற்றுக்கொள்ளப்பட்டு
நம்முடைய புத்தியை வந்து நாம செயல்படுத்தி என்ன பண்றோம், நாம கர்ம வினைகளை வந்து நாம சம்பாதிக்கிறோம். ஆனா மற்ற ஜீவன்களுக்கு அப்படி கிடையாது. அதுக்கு மனசு என்பது கிடையாது இல்லையா? புத்தி உண்டு, லெஸ் இன்டெலிஜென்ஸ் வந்து இல்லையா, ஈவன் மோர் லெஸ்ட் கான்சியஸ்னஸோட செயல்படும். ஆனா நமக்கு வந்து நமக்கு இருக்க மாதிரி மனசு வந்து எந்த ஜீவன்களுக்குமே கிடையாது. அது எக்ஸ்ட்ரா பண்பு நமக்கு இல்லையா? இந்த மனது தான் வந்து இந்த 3 குணங்களோட செயல்படுறது. 3 குணங்கள் வந்து எவ்வாறு செயல்படுறதுன்றது என்றால் இந்த மனதை வந்து உபயோகப்படுத்தி செயல்படுத்துகிறது. ஸோ உலகினால் மனிதன் ஆட்கொள்ளப்படுகின்றான். இயற்கையின் மாயையினால் மனிதன் முச்செயல்களின் பலன்களை மட்டுமே காணக்கூடியவனாக இருக்கின்றான் இல்லையா? நாம் ஒரு செயல் புரிந்தா அதனுடைய விளைவுகளை வந்து நாம ஒன்று சத்தத்துல செய்தா அந்த மாதிரியான அவுட்கம், அதாவது அந்த மாதிரி விளைவுகளை நம்ம சந்திப்போம். அது நன்மையானது. அடுத்து வந்து ரஜோனாக்கா நமக்கு தற்காலிக நன்மை இருக்கும், பிற்காலத்துல அதனால பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். ரஜோகுணத்து தமஸ் குணத்துல பண்றது நமக்கு இப்பவே வந்து நன்மை பயக்காது. ஓகே, இந்த மாதிரியான பாதிப்புனால நாம ஆட்கொள்ளப்படுகிறோம். இயற்கையின் மாயையினால் மனிதன் முச்செயல்களின் பலன்களை மட்டுமே காணக்கூடியவனாக இருக்கு. ஏன்னா நம்ம இந்த 3 குணங்களோட கட்டுண்ட நிலையில் இருக்கிறதுனால அதனுடைய பலன்களை மட்டுமே நாம பார்க்க முடியும்னா இருக்கும். அதையும் தாண்டிய ஒரு ஒரு திருஷ்டியை வந்து நம்ம எடுத்துட்டு போறது இல்ல. 3 குணங்களை தாண்டிய ஒரு பாவத்தை நாம வந்து எடுத்துட்டு போய் செயல்படுத்துறது கிடையாது. இப்பலன்கள் புண்ணியம், பாவம் மற்றும் இரண்டும் கலந்ததாகும். சமயம், பொருண்மை, சமயம் என்பது மதம் இல்லையா? பொருண்மை தத்துவம், அதாவது பரம்பொருளுடன் இணைதல், சாயுஜ முக்தியை பத்தி சொல்லிட்டு போன்றவற்றின் மீது மனிதன் பற்றுடையவன் ஆகின்றான் இல்லையா? ஞானி. ஸோ ஒரு காட்டினுள் இது எதற்கெல்லாம் ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா, இந்த மாதிரியான ஆசைகள் நம்ம செயல்படும் விதத்தை வந்து மேல குறிப்பிட்டிருக்கக்கூடிய எல்லாமே வந்து எந்த ஒரு ஓமைக்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, இந்த இடத்துல ஒரு காட்டுல நாம போய் உள்ளுக்குள்ள போன பிறகு அங்க இருக்கக்கூடிய பொருட்களுடைய லாபத்திற்காக இந்த மரத்தினால எனக்கு இந்த லாபம் கிடைக்கும், இந்த புஷ்பத்தால நான் லாபம் அடைவேன் இல்லையா? அங்க இருக்கிறத வந்து நிறைய பேர் வந்து காட்டு ஃப்ளவர்ஸ் கூட எடுத்துட்டு வந்து விற்பாங்க இல்லையா? காட்டுல இருக்கக்கூடிய மரங்களை வந்து, அதாவது அரசாங்கத்திற்கு தெரியாமலே வந்து கடத்தி சென்று விற்பவர்களும் உண்டு இல்லையா? ஸோ அதை நம்ம நம்ம தமிழ்நாட்டுல யார் அது முன்னாடி ஒருத்தர் இறந்துட்டாரா, அவர் பேர் என்ன? வீரப்பன். வீரப்பன் இல்லையா? சோ அவர் அதுதான் பண்ணிட்டு இருந்தார், சந்தன மர கடத்துதல் இல்லையா? செம்மர கட்டைகள், சந்தன கட்டைகள். சோ அதெல்லாம் என்ன பண்றது, நாம ஒரு லாபத்திற்கு விற்கும். ஆனா அதுவே கவர்மெண்டே ஆக்ஷன் போடும். அந்த ஆக்ஷன்ல போய் எடுக்கிறதுல வந்து ரைட்டு, ஆனா தெரியாம திருடுறது வந்து தப்பு. ஸோ அங்க போய் நம்ம என்ன பண்றோம், குறைஞ்ச விலைக்கு எல்லாத்தையுமே வாங்கி இங்க வந்து என்ன பண்றோம், கடுமையா உழைக்கிறோம். உழைச்சி அதுக்கப்புறம் அதுல அதிகமாக ஒரு நம்பர் லாபத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த உலகில் அவனால் உண்மை இன்பத்தை ஒருங்காலும் அடைய முடியாது. உண்மையான இன்பம் என்பது பேரின்பம், சிற்றின்பம் கிடையாது. பௌதிக லாபத்திற்காக ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து சிற்றின்பம் தான். ஏன்னா அதனால இன்பம் கிடைக்கும், இன்பம் கிடைக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது எல்லாமே எந்த மாதிரி புலன்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள். ஓகே, அதெல்லாம் புலன்களை அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள் வந்து பௌதிக இன்பங்கள். அதே வந்து ஆத்மார்த்தமாக அனுபவிக்கக்கூடியதுதான் வந்து அது ஆன்மீக இன்பம் என்பது பேரானந்தம் என்று சொல்லப்படும். நாம தான் அதை அடையறதுக்கு நாம முயற்சி பண்றதே இல்லை. ஏன்னா அதை பற்றியான ஞானமுமே நமக்கு கிடையாது இல்லையா? சோ இங்க பொருள் உரை, புலனுகர்ச்சி பாதை கடப்பதற்கு மிகவும் அரிதும் துன்பம் நிறைந்ததும் ஆகும் என்பது அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளலாம். எஸ், எதுவரையும் நம்ம புலன்களை வந்து நாம வந்து கட்டுப்படுத்தலையோ, எதுவரையும் நம்முடைய புலன்களின் இச்சைகளுக்கு நாம தீனி போட்டுட்டே இருக்கோமோ, அதுவரை நாம வந்து இந்த மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல வரக்கூடிய அந்த ஒரு நிலையை தான் நம்முடைய ஆத்மாவுக்கு நாம கொடுக்கிறோம். சோ அதனுடைய கர்ம பலன்கள், இப்போது ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கர்ம பலன்கள் வந்து நம்ம இறை உணர்வு கொண்டு ஆற்றினால் நம்மளை வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு எடுத்து செல்லும். அதே வந்து பௌதீக மனதை கொண்டு லாபத்திற்காக நாம் மாற்றினோம் என்றால் அது மேலும் வந்து ஒரு கட்டுண்ட வாழ்க்கையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, புலனுகர்ச்சி பாதையினை அறியாமல் மீண்டும் பிறப்பில் சிக்கிக்கொண்டும் அவன் மேலும் பல உடல்களை ஏற்றுக்கொண்டும் ஒருவன் உலக வாழ்வில் வந்து துன்புறுகின்றான். ஸோ இதுதான் நடக்கக்கூடிய ஒன்று. ஓகே, இப்பிறப்பில் ஒருவன், நான் அமெரிக்கா இருக்கலாம், இந்தியனா இருக்கலாம், இல்லை ஆப்பிரிக்கனா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம் இல்லையா?
ஆனால் மறுபிறப்பில் நான் வந்து எந்த மாதிரியான உடலை பெறுவேன்னாக்கா அந்த 84 லட்சம் வித ஜீவராசிகள்ல எந்த பிறவியா நான் எடுப்பேன்றது என்னுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு. மேலும் மரணிக்கும் போது நாம் எந்த உணர்வு கொண்டு நான் மரணித்தேன் அதை கொண்டுதான் வந்து சொல்ல முடியும். சோ மேலும் அதற்கேற்றவாறு அவன் ஒரு குறிப்பிட்ட உடலை பலவந்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. 100%. இப்பெல்லாம் நாம் இந்த உடலை கேட்டு வந்திருப்போம் இல்லையா? இந்த உடல் நமக்கு வேணும்னு நம்ம கேட்டு வந்தோமா? கிடையாது. முந்தைய ஜென்மத்துல நாம ஆற்றிய அந்த கர்ம பலனால இந்த உடல் வந்து இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதே மாதிரி சூக்ஷ்ம உடல் எப்பவுமே இருக்கும். முந்தைய ஜென்மத்திலே இருந்தது, இந்த ஜென்மத்திலயுமே இருக்கும். சூக்ஷ்ம உடல்ல மாற்றம் இருக்காது. ஸ்தூல உடல்ல தான் வந்து மாற்றம் என்பது இருக்கும். மேலும் இதுதான் இயற்கையின் கடுமையான விதியாகும். ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்ட். அப்படின்னா என்ன இருக்கும்? இங்க எதையுமே நாம நினைச்ச மாதிரி அதாவது நடத்தி காட்ட முடியாது. ஓகே, அதாவது நாம வந்து கேட்டு நம்ம தாய் தந்தையருக்கு நாம கண்டிப்பா பிறக்கல. இப்படிப்பட்ட ஒரு உடலை எடுத்துதான் நாம வரணும்ன்றதுமே நமக்கு நம்மளுடைய இது கிடையாது. நம்ம கர்ம பலன்கள் அதை நிர்ணயிக்கின்றது இல்லையா? மோர் தென் தட் நம்முடைய உணர்வு, சூக்ஷ்மத்துல இருக்கக்கூடிய அந்த உணர்வுமே அது நிர்ணயிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை ஏற்று நாம் இந்த இடத்துல வரணும்ன்ற விதி இருக்கு. ஆனா அது நம்ம கையில இருக்கா? இந்த மாதிரி உடல் தான் நான் எடுத்துட்டு வரணும் அப்படின்றது வந்து நம்ம கையில இருக்கா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அதாவது முந்தைய கர்ம பலன் மற்றும் நாம என்ன உணர்வு கொண்டு மரணித்தோமோ அது எல்லாமே வந்து நமக்கு ஒரு உடல் வந்து கொடுத்துரும். ஓகே, அதனாலதான் நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு மனது இதெல்லாம் வச்சுக்கணும் நம்ம. அடுத்தவங்களுடைய, ஏன்னா மரணம் என்பது யாருக்கு வேண்டாம்னு எப்ப வேணாலும் நிகழும். அது வந்து நோ கேரண்டி ஆகும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வாழும் கட்டத்துல வந்து நம்ம எப்படி இருக்கணும்? நல்ல ஒரு மனசை வந்து வளர்த்துக்கணும். நல்ல அதாவது தவங்கள்ன்றதுல என்னது இந்த காலத்துல வந்து, அதாவது தியான பயிற்சி இல்லையா? அடுத்து வந்து ஜபம் பண்றது இல்லையா? தவங்கள், யக்னங்கள், தானங்கள், இது மூன்றுமே வந்து கரெக்டா வந்து இறைவனுடைய ஆனந்தத்திற்காக ஆற்ற வேண்டும். அப்போ நாம இந்த பாவப்பட்ட அந்த நிலையிலிருந்து நம்மளால மீள முடியும். இல்லைன்னா இதே மாதிரியான செயல்கள்ல தான் நாம் ஈடுபட்டுட்டே இருப்போம். மீண்டும் வந்து ஒரு கட்டுண்ண நிலையை வந்து ஏற்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவோம். ஸோ இங்கே இந்த கடுமையான விதி என்பது அதுதான். ஸோ நம்ம இதுல இருந்து வந்து உள்ள ஏதாவது என்னன்னாக்கா மாட்டின்றோம்னாக்கா வெளியில போகவே முடியாது. அன்டில் அதர்வைஸ் நம்ம வந்து இந்த இந்த உலகத்து வாழ்க்கையை வந்து எப்படி நம்ம வந்து கரெக்டா எடுத்துட்டு போறது, நம்முடைய கடமை என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சிடணும்னா ஆட்டோமேட்டிக்கலி அதை ஒர்க் அவுட் பண்ண முடியும். இல்லைன்னா மீண்டும் வந்து இந்த இடத்துல பிறவி எடுக்க வேண்டியதுதான். ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அதாவது நான் தனது நித்திய ஆனந்த வாழ்வினை உயிர்கள் அறியாதிருக்கும் காரணத்தினால் இல்லையா? ஸோ இந்த ஜீவாத்மாவுடைய நிலையை அதாவது அதனுடைய சுச்சுவேஷனை வந்து தெரிஞ்சுக்காம இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து அவன் மாயை மந்திரத்தின் கீழ் பௌதீக செயல்களில வந்து கவர்ச்சி உடையவனாகிறான். ஒன்னு இருந்தா இந்த மடம், இல்லைன்னா அந்த மடம் தான் நம்ம இருக்க முடியும். ஒண்ணு தெய்வீக மடம், இன்னொன்னு அதாவது ஆன்மீக மடம், இல்லைன்னா பௌதீக மடம். சோ அதனால நாம் என்ன பண்ணுவோம்? ஒரு கவர்ச்சியுடன் உருவாகின்றான். அவன் என்னதான் கடினமாக உழைத்த போதிலும் இந்த உலகில் அவனால மகிழ்ச்சியை அனுபவிக்கவே முடியாது. இதுவே மாயை என்று அழைக்கப்படும் இல்லையா? இப்போ சில பேர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, எவ்வளோ சம்பாதிப்பாங்க, ஆனாலும் திருப்தியே இருக்காது இல்லையா? ஸோ அவங்க என்னதான் அவங்களுக்கு வந்து ஆஸ்திகள் வந்து விழுந்தாலுமே அதனால அவர்கள் வந்து ஆனந்தம் மட்டும் கொள்ளவே மாட்டாங்க. இன்னும் வேணும்ன்ற அந்த இயக்கங்களோட தான் ஆரம்பிச்சோம். ஓகே, யஷ்யாமிமேஷன் நரதேவ தஸ்யவஹ ஷார்த்தம் விலும்பந்தி குணாயகம் பவாத் கோயா மாயவோ யத்ர ஹரந்தி ஹார்த்திவம் பிரமத்தம் ஆவஷ்ய யதரோனம் மிருகாஹ. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஆஃப் 13th சாப்டரும் வந்து 14th சாப்டரும் ஒண்ணுதான். ஓகே, சேம் இதே கான்செப்ட். ஆனா அதுக்கு டீட்டெயிலா இருக்கும். ஒண்ணுத்துக்கு ஒண்ணு மேப் பண்ணிக்கோங்க. அங்கேயே எழுதிடுவாங்க 14.1 எழுதி வச்சுக்கோங்க 13 ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல. ஓகே, அடுத்து வந்து 14th சாப்டருக்கு வந்து இது செகண்ட் ஸ்லோகம் வந்து அந்த 14th சாப்டர்னுடைய செகண்ட் ஸ்லோகத்துக்கு ஒத்து வரும். தேர்ட் ஸ்லோகம் வந்து அதாவது
14.2 and 3 வந்து செகண்ட் ஸ்லோகம். ஓகே, அடுத்து வந்து தேர்ட் 14.3 பின்னி 3 ஸ்லோகம் எடுத்திருக்கோம் இல்லையா. 13.3 வந்து 14.4, 5, 6 3 ஸ்லோகம் கவர் ஆகுது. ஓகேங்களா. ஏன்னா இதனுடைய 19 ஸ்லோகம் அங்க 41 ஸ்லோகத்திற்கு மேப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தாண்ட 14.1 எழுதி வச்சுக்கோங்க. இங்கே வந்து 14.2 and 3. ஓகே, 2 and 3. அடுத்த ஸ்லோகம் வந்து 4, 5, 6. 4, 5, 6. ஓகேங்களா. ஸோ அந்த சாப்டருடைய 6 ஸ்லோகம் இந்த 3 ஸ்லோகத்துல கவர் ஆகுது. ஓகே, ஸோ நான் பின்னாடி அப்புறமா கொஸ்டின் கேட்பேன் 14 சாப்டர் எடுக்கும்போது. அப்ப நீங்க டக்கு டக்குன்னு சொல்லணும். சரிங்களா. ஸோ இப்போ மன்னர் ரகுகணனை பார்த்து பேசுறார். யார்? ஜடபாரதர். உலக வாழ்க்கை என்னும் காட்டில் மிகவும் வலிமை வாய்ந்த கொள்ளையர் 6 உள்ளனர். இது எல்லாமே நம்முடைய புலன்கள். ஓகே, ஒவ்வொருத்தருக்குமே அதை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம புலன்கள் எப்படி செயல்படுறதுன்றத பத்தி சொல்லாது. இது கட்டுண்ட ஆன்மா சில உலக நன்மை வேண்டி இக்காட்டினுள் புகும் பொழுது இந்த 6 அவனை தவறான வழிக்கு ஆளாக்குகின்றனர். இந்த புலன்கள் இல்லையா. நம்ம எந்த சாப்டர்ல வந்து இந்த ஒரு ஃபர்ஸ்ட் அதாவது பகவத்கீதை லெவல் 1 கிளாஸ்ல வந்து யானைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பள்ளத்தை தோண்டி வச்சிருப்பாங்க இல்லையா. அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பெண் யானை இருக்கும். ஆனா அந்த பெண் யானைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இலை தழை எல்லாம் இருக்கும். ஆனா அந்த வேடன் என்ன பண்ணுவான்னாக்கா, ஸோ ஹண்டர் அவன் வந்து ஒரு பள்ளத்தை தோண்டி அது மேல இலையெல்லாம் போட்டு வச்சிருப்பான். இந்த பக்கம் ஆண் யானை என்ன பண்ணும்னா, பெண் யானை பார்த்த அந்த இதுல வந்து அதை நோக்கி ஓடும். அப்ப அந்த பள்ளத்துல வந்து விழும் இல்லையா. இல்லையே, இதையும் படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் விட்டில் பூச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஸோ லைட்டா போகும். லைட்டை பார்த்ததுனால என்ன ஆகும்னாக்கா அதை நோக்கி செல்லும் போது தன்னுடைய வாழ்க்கையே வந்து அழித்து கொள்ளும் இல்லையா. அது போல இது எல்லாமே என்னது? புலன்களுடைய இதுதான். தேனி என்ன பண்ணும்? அநேக செடிகளில் இருந்து இருக்கக்கூடிய அந்த இது வந்து தேனை உறிஞ்சி எடுத்து வந்து தேன் கூட்டுல வந்து சேகரிக்கும். கடைசியில என்ன ஆகும்? அந்த தேனை எல்லாம் தானும் பருகி அந்த அதுலயே வந்து மடியும் இல்லையா. இதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வேற என்ன இருக்கு? ஸோ மான் வந்து என்னது? சப்தம் இல்லையா, தண்ணி. ஸோ அதாவது ஏதோ ஒன்று கேட்டு சப்தத்தினால் அது வரும், ஆனா வந்து மாட்டிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஜீவனுமே புலன் வந்து விட்டில் பூச்சி கூட விட்டில் பூச்சி கூட சொல்லியாச்சு. விளக்கை அந்த தேன் கூடலே வந்து தேன் வந்து செத்து போயிடுமா? ஆமா, அப்படித்தான் விழுவது. அதே பருகிடும்ல. தேன் வந்து யாராவது அந்த கூட்டை கலைச்சி எடுக்காத வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த தேனையே அது பருகி என்ன பண்ணும்? அதுவே வந்து மடிந்து விடும். அவ்வளவுதான் அதனுடைய வாழ்க்கை. ஓகே, அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் எடுத்துட்டு வந்து அந்த தேனை வந்து சேகரிச்சு ஒரு மாசமா ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. சேகரிச்சு வச்சு ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி தோணும். ஆனா ஒரு நாள் வந்து அந்த தேன் கூடு ஃபுல்லு கட்டிடுதுன்னா அது என்ன பண்ணும்? தானா குடிக்க ஆரம்பிக்கும் அந்த தேனை. அதை அவ்வாறு அது பருகும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, ஸோ ஸோ தானும் அதுலயே வந்து அப்படியே மூழ்கி அப்படியே இறந்து விடும். அவ்வளவுதான் அதனுடைய வாழ்க்கை. ஸோ அது போலதான் நம்ம மனிதனுடைய வாழ்க்கைன்னு கூட. ஓகே, ஸோ நாம ஒரு நாள் தான் வாழ்க்கை. பூச்சி ஒரே நாள் தான் வாழ்க்கை. அவ்வளவுதான் இல்லையா. ஸோ அது மாதிரி கட்டுண்ட ஆன்மா வந்து சில உலக நன்மை வேண்டி காட்டினுள் புகும் பொழுது இந்த 6 அவனை தவறான வழிக்கு ஆளாக்குகின்றனர். போன ஸ்லோகத்துல அவன் காற்றுக்குள்ள செல்கின்றான் இல்லையா. ஸோ அந்த இது பார்த்தோம். இப்போ அவன் காட்டுக்குள்ள நுழைஞ்ச பிறகு இந்த புலன்கள் வந்து அப்படின்னா இந்த ஜீவன் இந்த உடல்ல வந்த பிறகு அந்த புலன்களால் அவன் எவ்வாறு வழி நடத்தப்படுகின்றான் என்பதை எடுத்துரைக்கிறது தான் இந்த ஸ்லோகம். ஓகே, ஸோ இவ்வாறு கட்டுண்ட வணிகன், நாம தான் வணிகர்கள், தனது செல்வத்தை எவ்வாறு விடுவது என்று அறியாது போவதினால் அவை கொள்ளையர்களால் எடுத்து கொள்ளப்படுகின்றது இல்லையா. கண்டிப்பா காட்டில் உள்ள புலிகள், நரிகள் போன்ற இரத்த வெறி பிடித்த மிருகங்கள் மேய்ப்பவரின் காவலிருந்து ஆட்டுக்குட்டியை கவர்ந்து செல்ல காத்திருப்பது போல அவனது மனைவியும் மக்களும் அவன் இதயத்தில் புகுந்து அவனை பல்வேறு வழிகளில் கொள்ளையடிக்கின்றனர். இதே மாதிரி ஒரு ஓமை நம்ம முன்னாடியும் படிச்சிருக்கோம். நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் ஆக்சுவலி. அதாவது பிரபுபாதருடைய பர்பட்ல படிச்சிருக்கோம். நாட் இந்த மெயின் மொழிபெயர்ப்புல கிடையாது, ஆனா இந்த இடத்துல மொழிபெயர்ப்பே. ஸோ இந்த மனைவி, பிள்ளைகள், அவங்களுக்காக வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகஸ்தர் வந்து சம்பாத்தியம் பண்றது வந்து
அவங்க எப்படி அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எங்க படிச்சோம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா படிச்சோம். ஆனா பரப்பட்டில் தான் படிச்சோம். ஃபர்ஸ்ட் கேண்டோலையா எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அது மாதிரி நம்ம மனைவி மக்கள் வந்து அவன் இதயத்தில் புகுந்து அவனை பல்வேறு வழிகள் என்ன பண்றோம், கொள்ளையடிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க பூர்த்தி செய்துக்கிறாங்க. ஸோ இது வந்து உரிமை என்ற பாகத்துல இருந்து நோக்கும் பொழுது அது கரெக்டு தான். ஆனா உண்மையான ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கும் பொழுது நாம் எதற்கு இவ்வளவு கஷ்டப்படுறோன்றத வந்து நாம புரிந்துக்காத வண்ணமே நாம வந்து கஷ்டப்பட்டுட்டேன். ஓகே, ஒரு புறம் வந்து சம்பாத்தியம் பண்ணி எடுத்து வைப்போம் இல்லையா, அதாவது கஞ்சத்தனமா நம்ம சேர்த்து வைப்போம். ஆனா அதெல்லாம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுலபமா அப்படி எடுத்து எடுத்து அப்படி செலவு பண்ணிடுவாங்க இல்லையா. ஸோ அப்போ என்ன ஆகும்னா நம்ம மனசு ரொம்ப பதைக்கும். ஃபியூச்சரை பத்தி யோசிக்கலையே, எல்லாமே இப்படி வீணாக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வந்து கண்டிப்பா இருக்கும் இல்லையா. அது போன்றதுதான். அப்படின்னா இந்த புலன்கள் அப்படி நம்மளை வந்து செயல்படுத்த வைக்கும்னு அர்த்தம். ஓகே, ஸோ காட்டில் ஏராளமான கொள்ளையர்கள், ஸோ இந்த புலன்கள் இல்லையா, வழிப்பறி திருடர்கள் போன்றவர்களும், நரிகள் புலிகள் போன்றவையும் மணி மற்றும் மனைவி மற்றும் மக்களோடு ஒப்பிடப்படுகின்றது. அப்படின்னா வழிப்பறி திருடர்கள் என்பது மனைவிக்கும், நரிகள் புலிகள் வந்து பிள்ளைகளுக்கும் ஒப்பிடப்படுவது. ஓகே, ஸோ அப்படின்னா அந்த இது சுபாவம். இரவில் நரிகள் பயங்கரமாக ஊளையிடும். அது போல உலகில் உள்ள ஒருவனது மனைவி மக்களும் கூட நரிகளை போன்ற ஓலமிடுகின்றனர். பிள்ளைகள், அப்பா நாங்கள் உங்கள் அன்பு மைந்தர்கள் அல்லவா, நாங்கள் விரும்புவதை எங்களுக்கு வாங்கி கொடுங்கள் என்பர். மனைவியோ, நான் உன் உயிர் மனைவி என்று எனக்கு தேவையான இதை இப்பொழுதே வாங்கி கொடுங்கள் என்பார். இவ்வாறு ஒருவன் வாழ்க்கை காட்டினுள் திருடர்களால் கொள்ளையடிக்கப்படுகின்றனர். ஆனா உண்மையிலே வெளிப்புற தோற்றத்துல நாம, அதாவது பந்தத்துல வந்து பின்னி பிணைந்து என்ன பண்றோம், அதாவது நம்ம கேட்டவுடனே நம்ம பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஆனா அல்டிமேட் கோல் அவர்களுக்கு எது தேவையோ அதை நம்ம வந்து கொடுக்கறது இல்லையா. ஸோ தான் யார் என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம வந்து அவங்களுக்கு வழங்குறது கிடையாது. அது தெரிஞ்சு அவங்க கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்க. ஸோ வழி நடத்தக்கூடிய தந்தை வந்து அவருக்குமே இந்த நாலேஜ் கிடையாது. அதனாலதான் என்ன ஆகுறதுனாக்கா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பௌதீகம். அதனால அவ்வாறே நம்ம வழி நடத்தப்படுகின்றோம். ஆன்மீகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சா கண்டிப்பா அதை பத்தி குடும்ப தலைவன் வந்து மனைவிக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவான். ஃபார் எக்ஸாம்பிள் ராம் சைத்தன்ய பிரபு அவர் முந்தினத்து கிளாஸ், நேத்த கிளாஸோ முந்தின கிளாஸ் அப்பயே சொல்லியிருக்காரு. நேத்து கிளாஸ்ல தான், நேத்தா ஐ திங்க் லாஸ்ட் வீக் கிளாஸ்ல அவர் வந்து ஐ திங்க் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இது வரும்பொழுது, ஸோ ஒரு டிவோட்டியை தான் திருமணம் பண்ணிட்டாராம். ஓகே, ஸோ அதாவது பின்னாடி வந்து அவருடைய பக்தி பாதைக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு பெண் இருந்தாதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவங்க வந்து இவர் வந்து ஐ திங்க் ஹி ஹஸ் டேக்கன் இனிஷியேஷன் நினைக்கிறேன் அவர். ஸோ அந்த சமயத்திலே ஸோ அவர் சொல்லிட்டு இருந்தது. ஸோ அப்புறம் அந்த டிவோட்டி பெண்ணை தான் அவர் திருமணம் பண்ணிக்கினார். ஆனா இவரளவுக்கு அவங்க இந்த இன்க்ளினேஷன் வந்து, ஏன்னா இவர் ப்ரீச்சிங் இதுலலாம் இருக்காரு இவர் வந்து, ஆனா அவங்க அந்த கிடையாது. ஆனா இவருக்கு அவ்வளவு சப்போர்ட்டிவான ஒரு மனைவி ஆயிட்டாங்கன்றத வந்து ரொம்ப அழகா வந்து வெளிப்படுத்துறார். எப்படி நாம வீட்டுல மனைவி பிள்ளைகளை வந்து ஒரு கணவன் எடுத்து செல்கிறாரோ அப்படியே அவங்க வந்து அதுவாகவே மாறுவார்கள். இது கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒன்று. அதுக்கு ஸ்ட்ராங்கா வந்து வீட்டினுடைய எஜமானனா இருக்கக்கூடிய அந்த அந்த மனிதர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ மனைவிக்கு வந்து எடுத்துரைச்சா மனைவி அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து இல்லையா தன்னுடைய வாழ்நிலை வந்து எடுத்துட்டு போகணும். அப்போ அந்த ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இந்த புலன்களுடைய செயல்கள் இது எல்லாமே நம்மளால வெற்றி கொள்ள முடியும். இல்லைன்னா இந்த புலன்களுக்கு அடிமையாகி இப்ப இதெல்லாம் கம்பேர் பண்ணின்னு இருக்கிறோம் இல்லையா, நரியோடையும் புலியோடையும் அந்த மாதிரி வந்து என்ன ஆகும், நம்மளையே வந்து சாப்பிடக்கூடிய அந்த நிலைமைக்கு வந்துடும். ஓகே, ஸோ அப்ப நம்ம நிம்மதியின்றி நம்ம அலைவோம். மனைவியோ தன் உயிர், நான் உயிர் மனைவி எனக்கு இதை கொடுங்கள் என்பார். இவ்வாறு ஒருவன் வாழ்க்கை காட்டினுள் திருடர்களால் கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். ஸோ இந்த திருடர்கள் என்பது என்னது, அதாவது கொள்ளையடிக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடிய குடும்பம் இல்லையா, அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய அங்கத்தினரை பத்தி சொல்றேன். வாழ்வின் லட்சியம் விஷ்ணுவே ஆவார். அதாவது இலக்கு நமக்கு எல்லாமே அந்த பரம்பொருள் தான். நதே விதுக ஸ்வார்த்த கதிம். ஸ்வார்த்த என்றால் என்ன, கதின், அதாவது ஒருத்தருடைய ஸ்வார்த்தம் என்று சொல்வது அவனுடைய முதன்மை கடமையாக வரும். ஓகே, அந்த ஸ்வார்த்தம் கதிம் என்றால் அதாவது தஞ்சம், அதுதான் ஃபைனல் இலக்கணம். எதுனா விஷ்ணு, அதாவது நம்ம விஷ்ணு பகவான் என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும்.
மேலும் ஆஹ் ஒருவனும் பணம் ஈட்ட கடுமையாகத்தான் நம்ம உழைக்கிறோம் இல்லையா? ஆனால் தனது உண்மையான பணி முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு செய்வதுதான் இல்லையா என்பது அவனுக்கு கண்டிப்பா தெரியாது. நம்ம எல்லாருமே முன்னாடி தெரியுமா தலையாய கடமை வந்து நமக்கு டிவோஷனல் சர்வீஸ்னு கண்டிப்பா கிடையாது இல்லையா? அது போலதான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை வளர்ப்பதற்காக மனித பணத்தை செலவிடாது ஒருவன் தனது பணத்தினை மது, மங்கை, மாசு போன்ற கேளிக்கை விடுதி போன்றவற்றில் செலவிடுகிறான். சோ பாவச் செயல்களின் காரணமாக ஒருவன் உடல் மாறும் முறைக்கு ஆளாகி ஒவ்வொரு உடலையாக மாறி மாறி ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகிறது இல்லையா? இவ்வாறு துன்ப நிலையில் ஆழ்ந்திருப்பதினால் ஒருவன் மகிழ்ச்சி என்பது அடைவதே கிடையாது. சதா சர்வகாலம் இப்போ ஒரு ஒரு ப்ராப்ளம் இருந்து அதை சால்வ் பண்ணணும்னு நினைச்சா அது முடிஞ்ச பிறகு இன்னொரு ப்ராப்ளம் வந்து ஓப்பன் ஆயிடும். இது வந்து ஒரு சுழற்சி தான், நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால நாம கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து நாம அந்த வளர்ச்சி பணத்தை செலவிடாத ஒருவன் வந்து இந்த மாதிரியான அதாவது 4 விதமான ரெகுலேஷன்ஸ்க்கு காம்ப்ரமைஸ் செய்யக்கூடிய மது, மங்கை, மாமிசம், கேளிக்கை விடுதி இல்லையா, கேம்பிளிங் இவற்றிலெல்லாம் செலவிடலாம்னு வச்சுக்கோ. 4 ரெகுலேஷன்ஸ் பிரேக் இல்லையா? பாவச் செயல்களுக்கு காரணமாக இந்த உடலை விட்டு போகும்போது அவன் வந்து மாறும் முறைக்கு ஆளாக்கி வெவ்வேறு உடலாக மாறி மாறி ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகிறது இல்லையா? மேலும் இவ்வாறு துன்ப நிலையில் வந்து ஆழ்ந்திருப்பதால் ஒருவன் வந்து மகிழ்ச்சி என்பது அவன் அடையிறது கிடையாது கண்டிப்பா. பிரபூத வீத்ருதன குல்மக பிரே கடோர நாவர்த்த சகைர்முபத்யதே தேஹ க்வச்சித் து கந்தர்வம் பரம் பிரபஸ்யதி க்வச்சித் க்வதி சாஷு ரயோல்முக கிரகம். இப்போ காட்டில் உள்ள புற்கள் அதாவது தேவையற்ற காளான் இல்லையா, அதெல்லாம் கூட வளரும் இல்லையா, அதை பத்தி கொடிகளான அடர்த்தியான கொடி பந்தர்களும் புதர்களும் உண்டு. அக்கொடி பந்தர்களில் கட்டுண்ட ஆன்மா எப்பொழுதும் கொசு கடிப்பதனால் துன்பத்திற்கு ஆளாவான். காழ்ப்புணர்ச்சி உடையவர்கள், அதாவது காழ்ப்புணர்ச்சி என்ற பொறாமை. ஓகே, சில சமயம் அங்கு வானில் உள்ள எரிமீன்கள் ஒத்த பேய் பிசாசுகளின் கூட்டத்தை காண்பதில் அவன் குழப்பமடைவான். ஸோ அதாவது எந்த அளவு ஓமை கொடுத்துருக்காங்கன்னு பாட்டுங்க. ஸோ புற்கள், கொடிகள் இது எல்லாமே வந்து அடர்த்தியான கொடி பந்தர்களும் புதர்களும் உண்டு, காட்டுலையும் இருக்கும் இல்லையா? ஸோ கொடி பந்தர்களில் யார் இருக்கிறது, அதாவது இந்த உடல் எனும் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்கள், மனசு இது எல்லாத்தோட இணைந்திருக்கக்கூடிய இந்த எந்திரத்துல வந்து யார் இருக்கிறது, அந்த ஜீவாத்மா வந்து இருக்கிறான் ஆக்சுவலி இல்லையா? ஸோ அவன் ஆமா எப்பொழுதுமே வந்து கொசுக்கள் கடிப்பதினால் துன்பத்திற்கு ஆளாவான். அதாவது கண்டினியூஸா கொசு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம அதை அடிக்கக்கூடாதுன்னு நினைச்சா கூட என்ன பண்ணுவாங்க, மேலும் மேலும் அதே இடத்துல வந்து நம்மள கடிக்க ஆரம்பிக்கும். சில நேரம் அங்கு வானில் உள்ள எரிமீன்களை ஒத்த பேய் பிசாசுகளின் கூட்டத்தை வந்து காண்பதில் அவன் குழப்பம் அடைவான். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் அனுபவிக்கக்கூடிய நிலைகள் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாமே அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. ஸோ இவ்வாழ்க்கையானது உண்மையில் பலன் தரும் செயலில் குழுமியாகும். ஸோ அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ். ஓகே, வாழ்வதற்கு பொருள் வேண்டி ஒருவன் பல்வேறு தொழிற்கூடங்களும் வணிகத்திலும் ஈடுபடுகிறான் இல்லையா? அதாவது தொழிற்கூடங்கள் ஸ்டார்ட் பண்றது தப்பு கிடையாது, ஆனா உத்தரகரமா தான் நிறைய பண்றாங்க இல்லையா? தடை செய்யப்பட்ட கர்மங்கள் ஆக்சுவலி அது விகர்மத்திற்கு சமமான. ஸோ அவனுக்கு பிடிக்கலன்னாலும் ஒரு சில செயல்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு கூட அவன் வந்து தள்ளப்படுகின்றான் இல்லையா? அதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய வாழ்நிலை. அரசாங்கம் கிடையாது, வாழ்நிலை. நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்நிலை. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் இப்படிதான் நம்ம வாழ்க்கை. இனிமேல் போக போக இன்னும் டவுன்கிரேட் தான் ஆகுமே தவிர அப்கிரேட் ஆகாது. ஓகே, ஏன்னா சுயநலம் என்பதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து தன்னலமற்ற நிலை இல்லாமல் போவதும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும்பொழுது நாம் என்ன பண்றோம், கடுமையானவர்களாக மனசு கல்லாயிடுறது இல்லையா? புலன்கள் வந்து அந்த மனசுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யறது, இதெல்லாம் வந்து நிகழக்கூடிய
ஓகே. இவை தவிர வாழ்க்கைக்கு வேறு பொருள் அனைவரும் ஏதோ ஒரு ஒரு வேலையிலும் தொழிலும் ஈடுபடுகின்றனர். இக்காரியங்களில் ஈடுபடும் போது அவன் விரும்பத்தகாத மனிதர்களை எல்லாம் சந்திக்க வேண்டியவனாகிறான். 100% இல்லையா? உக்ரகர்மா. ஸோ இவர்களது நடத்தையே இங்க கொசுக்கடியோடு அப்படின்னா தவிர்க்கவே முடியாது இல்லையா? கொசு ஒன்று சுத்திட்டே இருக்குன்னா அது நம்மளை கடிச்சிட்டே தான் இருக்கும். அது நம்மளால கண்டிப்பா தடுத்து நிறுத்த முடியாது. அது போலதான் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஒரு விரும்பத்தகாத மனிதர்களை எல்லாம் கூட அவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிறது. மேலும் இந்த இன்னல்களுக்கு மத்தியிலும் ஒருவன் தான் மிகப்பெரிய வீடு கட்டி இத்தனையுமே இருக்கும் இல்லையா? வெளியில போயிட்டு 4 பேரை பார்த்துட்டு வரும்போது நம்ம பிசினஸ்ல எங்கெல்லாம் இடிக்குது இதெல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்தாலும் அடுத்து நாம் எவ்வளவு பெரிய வீடு கட்டலாம், இந்த சம்பாத்தியத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு இன்னொரு பிளானும் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம இல்லையா? அதாவது இன்னும் மேலும் மேலும் பந்தப்படுத்தக்கூடிய அந்த ஒரு செயல்ல தான் நாம ஈடுபட்டணும். தன்னால் அவர் இருக்க முடியாது என்று அறிந்தும் அவன் இவ்வாறு செய்கின்றான். அதாவது மத்தியிலும் ஒருவன் தான் மிகப்பெரிய நிரந்தரமாக கற்பனை செய்கின்றான். தன்னால் அவ்வாறு இருக்க முடியாது என்று அறிந்தும் அவ்வாறு அவன் செய்கிறான். தங்கமானது இங்கே பேயுடன் ஒப்பிடப்படுகிறது. கோல்டுனாலே பேய். அது வானில் மிதந்து வரும் எரிவினை போல் தோன்றும். ஸோ அதனுடைய இது எப்படிப்பட்டதுன்றத தன்மையை சொல்லப்படும். மேலும் அது ஒரு கணத்தில் வெளிப்பட்டு உடனே மறைகிறது இல்லையா? டக்குன்னு விண்மீன் எப்படி ஒரு டக்குன்னு வரும், ஃப்ளோ ஆகும், அவ்வளவுதான், அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிடும். அது போலதான் பொதுவாக கர்மிகள் இது எந்த மாதிரி பூமைனாக்கா கர்மிகள் என்ன பண்ணுவாங்க, நிறைய பொருள் ஈட்டி வச்சிருப்பாங்க. அந்த தலைமுறையில வரக்கூடிய பிற்காலத்துல சந்ததியர்களுக்கு இல்லையா? ஸோ அப்படி அந்த பொருள் ஈட்டுவதில் சேர்த்து வைக்கிறது, பொருள் போன்றவற்றில் கவர்ச்சி உடையவர்கள் அவர். ஸோ ஒன்று பொருள், இன்னொன்று ப்ராசஸ். இந்த மாதிரி நம்ம ஒன்னொன்னத்தோடையுமே என்ன ஆயிடும், நம்ம பிணைகின்றோம், ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஆனால் இவை இங்கு பேய்களோடும் பிசாசிகளோடும் விடப்பட்டிருக்கு கண்டிப்பா. ஸோ அதாவது இந்த மாதிரி வாழ்க்கை என்பது நமக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில் சிக்கல்லையே நம்ம உழண்டு கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை இப்படிப்பட்ட பாதிப்புகளால் நம்ம கஷ்டப்படுறோம்ன்றத ரொம்ப அழகா சொன்னோம். பொன் பொருள் போன்றவற்றில் கவர்ச்சி உடையவர்கள் தவிர இல்லையா? ஆனால் அவை இங்கு பேய்களோடும் பிசாசுகளோடும் ஒப்பிடப்பட்டிருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகே. ஸோ இப்போ ஒரு சம்மரி சொல்லலாமா? ஊமைகளை முதல் ஸ்லோகத்துல என்ன படிச்சோம்? நாம ஒரு காற்றுக்குள்ள உள்ள நுழையக்கூடிய ஒரு வியாபாரிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கோம். அங்கே சென்று நாம் என்ன பண்றோம்? பதார்த்தங்களை வாங்குறதும் விற்கிறதும் செய்யறதுக்கான செயல்கள்ல ஈடுபடுறோம். அவ்வாறு கிடைக்கக்கூடிய லாபத்துல நாம் என்ன பண்றோம்? ஆனந்தம் கொள்கின்றோம் இல்லையா? அது போல இந்த உலகத்துல நாம் என்ன பண்றோம்? we are seeing what actually பௌதீக உலகத்துல நம்ம குடும்பத்திற்காகவும் சரி இல்லையா? ஸோ நாம ஆளணும். அப்ப இந்த புலன்களை எல்லாம் நம்ம பக்குவப்படுத்துறது கிடையாது இல்லையா? ஸோ இந்த கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய இந்த ஆன்மா இந்த பௌதீக உலகத்துல வர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறான் இல்லையா? அதனால மாயையினுடைய பிடியில அவன் சிக்கிக் கொள்கின்றான். மேலும் என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயமும் அவனுக்கு இருக்கும். ஸ்ட்ரகிள் ஃபார் எக்ஸிஸ்டன்ஸ் வித்தவுட் ஷெல்டர் ஆஃப் பியூர் டிவோட்டீஸ். எஸ், ஒரு தூய பக்தருடைய நிழல்ல போனா நமக்கு வழிநடத்தல் கிடைக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி குழப்பம் கலக்கத்துல தான் நம்ம இருந்துட்டே. அடுத்து 2வது ஸ்லோகம் எதை சொல்றது? கொள்ளைக்காரர்களை பற்றி இல்லையா? 6 விதமான கொள்ளைக்காரர்கள். ஸோ நிறையவே நம்ம பொருளீட்டி வச்சாலும் கூட ஸோ நம்ம மனசு இந்த புலன்கள் கட்டுப்பாடு இல்லை என்றால் எல்லாத்தையுமே நம்மளை டிராப் டவுன் பண்ணி வச்சு. அடுத்து 3 அந்த கொள்ளைக்காரர்கள் யாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்காங்க? அதாவது நரிகளுக்கு இல்லையா? family months of misery man take away all his wealth though he tries to guard it இல்லையா? இதுக்கு ஒரு கதை கூட நான் முன்னாடி ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன் இல்லையா? அவன் எத்தனையோ பிறவி எடுத்த பிறகு கூட அவனுக்கு ஆப்ஷன் கிடைக்குது ராமநாம சொல்ல, ஆனா அவன் சொல்றதே இல்லை. இப்ப நான் பிஸி இல்லையே, வியாபாரம். அதன் பிறகு ஃபேமிலி, இதெல்லாமே கடைசி வரைக்குமே அவங்க செய்யறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஸோ அதனால விளையக்கூடிய பலன்களும் அவன் கண்டிப்பாக அனுபவிக்கத்தான் வேண்டியது.
ஓகே, ஒரே நிமிஷம். சோ மேலும் வந்து இப்போ 3வது ஸ்லோகம் நாம் என்ன படிச்சோம் ஆனாக்கா, இந்த வேண்டாத மனிதர்களை சந்திக்கிறதெல்லாம் ம், ஒரு ம், கொசுக்கடியை பத்தி போச்சு. கொசுக்கடியை பத்தி படிச்சோம் இல்லையா? ம். சோ அது வந்து தேவையில்லாத, அதாவது அதிகமா தேவைக்கு அதிகமா நாம் என்ன பண்றோம், பொருளை ஈட்டுகின்றோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையை வந்து எளிமையான முறையில் எடுத்துட்டு போகணும். ஆனா அதை எடுத்துட்டு நாம இந்த பொருட்கள் இருந்தால் அந்த அப்படிப்பட்ட பொருள் ஈட்டின வாழ்க்கையில தான் நம்ம வந்து ஆனந்தம் இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு நாம் என்ன பண்றோம், அநியாயமான வழியில கூட நாம வந்து சம்பாதிக்கின்றோம். அது உகரக வந்து காட்டுல வளர்ற தேவையற்றவைகளுக்கு ஒப்பிடப்படும். அதாவது தேவையற்ற மரம் செடி கொடிகளுக்கு மரஞ்செடிகள். அதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. வெரி நைஸ் மாதாஜி, தேங்க்யூ. ஓகே, ஸோ கொசுக்கடி, அடுத்து வந்து காட்டுல வந்து தேவையற்ற வாழக்கூடிய அந்த இது, அடுத்து வந்து பெரிய அரண்மனை, அவன் வந்து நிரந்தரமா வாழ போறதா ஒரு அரண்மனை. மூன்று ஓமைகள். ஒண்ணு அன்வான்ட் க்ரீப்பர்ஸ் இல்லையா, அதாவது தேவையற்ற மரம் செடி கொடிகள். 2வது கொசுக்கடி. 3வது வந்து நித்தியமா வாழ போறோம்னு தங்கம் நினைச்சு, வந்து பேயோடு ஒப்பிடப்படுகிறது. நித்தியமா வாழ போறோம்னு சொல்லிட்டு நினைச்சு அவன் என்ன பண்றான், வீட்டை கட்டுறான் இல்லையா? இதோட வந்து சொல்றது. இந்த ஸ்லோகங்கள் வந்து நம்ம எதோட சொல்றோம், நம்ம 14th வந்து 6 வரைக்கும் 4, 5, 6 ஒப்பிடுறோம். மூணு பாதம் வந்து 6 வரைக்கும் ஒப்பிடப்படும். கிரகஸ்த ஆசிரமத்தை பத்தி சொல்றது இல்லையா? சோ கிரகஸ்த ஆசிரமம் வந்து நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம வந்து சம்பாத்தியம் பண்ணியிருந்தாலும் ஒரு புறம் செலவு, ஒரு புறம் வரவு, இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். ஓகே, ரிட்டைன்ஸ் அகைன். அதனால மீண்டும் மீண்டும் நாங்க இந்த வந்துட்டே தான் இருப்போம். எது வரைக்கும் கட்டுண்ட நிலையில இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம வந்துட்டே இருப்போம். நம்மளை சுத்தி என்ன ஆகும், தேவையற்ற மர செடி கொடிகள் வளர்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கை தரம் வந்து அவ்வாறே செல்லும். மேலும் வந்து இந்த கொசுக்களால் கடிப்படுறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து இந்த லோ கிளாஸ் மேன், அதாவது குறைமதியாளர்கள், அவங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களுடைய செயல்களே வந்து அப்படிதான், பொறாமை உடையவர்கள், காழ்ப்புணர்ச்சியோட இருக்கக்கூடியவங்க. ஓகே, ஸோ லோவர் இன்டெலிஜென்ஸ், லோவர் குவாலிட்டிஸ் இதெல்லாமே. ஓகே, அதுக்கப்புறம் வந்து மனசு பார்த்தீங்கன்னாக்கா, மனதினால் தான் நாம் என்ன பண்றோம், வி ஹாவ் ஏ மனதினால் தான் நம்ம வந்து மோகம் காமத்தை வந்துலாம் வளர்த்துக்கிறோம் நம்ம இல்லையா, இது வேணும் அது வேணும். ஸோ அதனால என்ன ஆகுதுனாக்கா, நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம. ஸோ அது சம்பாதிக்கணும்னு நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து கட்டுண்ட நிலையிலே நம்ம வந்து ஈடுபடுறோம். ஸோ இங்க இருக்கு இல்லையா, கர்மிகள், பொருள் போன்ற கவர்ச்சியுடைய, ஆனால் அவை பேய்களோடும் பிசாசுகளோடுமே ஒப்பிடப்பட்டோம். ஓகே, ஸோ இந்த ஓமைகள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேணா முடிஞ்சா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. ஓகே மாதாஜி, அந்த இந்த ஸ்லோகத்துல எழுதி வச்சிருக்கோம் மாதாஜி, சமயம் பொருண்மை, சமயம் பொருண்மைங்கிறது வேறு மாதாஜி. பொருண்மை என்பது நம்ம மீண்டும் மீண்டும் வரக்கூடிய அதுக்கு வந்து ஒப்பிட, பொருண்மை அப்படிங்கிறது வந்து பொருள் எங்க படிக்க, தத்துவங்கிறது பரம்பொருளோடு இணை, அதாவது மீண்டும் மீண்டும் வரத்துக்கான ஒரு நிலையை நாம வந்து ஏற்படுது. பொருண்மை தத்துவம் அப்படின்னா இந்த பரம்பொருளுடன் இணைந்தது. பொருண்மை அப்படின்னா நம்ம இணைய முடியாது, சாயுஜ முக்தியை பத்தி சொல்றோம். அதன் மீது யாரு ஞானி தான் பற்றுக்கொள்வான். இங்க கொடுத்துருக்கான் பிராக்கெட்ல, பொருண்மை தத்துவம்னா இந்த பரம்பொருளோடு இணைதல் அப்படின்னு கொடுத்துருக்கான். சோ அப்படின்னா சாயுஜ முக்தி. ஓகே, அந்த 2 வார்த்தையும் ஒரே இதுதான், கமா இல்ல பக்கத்துல. ஆமா, கரெக்ட் கரெக்ட். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா, புரிஞ்சுதா? சோ தத்துவங்கள் எழுதி வச்சுக்கோங்க மாதாஜி. இப்ப நாங்க மறுபடியும் இத படிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சிடும் மாதாஜி. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய்.